பண்ணேன். அது ஏன் அது ஆகலைன்னு எனக்கே தெரியல. ஐ டோன்ட் நோ. இந்த கிளாஸ் சேஃப்டி சேஃபர் சைடு. மணி மணிமேகலை மாதாஜி, நீங்க உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். ஒரு ரெக்கார்டிங் பண்ணுங்களேன். ஒருவேளை இது கிளாஸ் முடியும் பொழுது ரெக்கார்டிங் ஓகே மாதாஜி. ஆகலைன்னா தென் ஐ வில். ஏன்னா எனக்கு 5:45 கிளாஸ் அங்கே மிஸ் ஆயிடுது. ஃபெயில் ஓகே வந்துருச்சு. அது என்னது? ஓகே ஓகே, லெட் மீ பார்ப்போம். அவங்க அவங்க நிறைய டிவோட்டிஸ் வேற கேட்பாங்க. ஹரே கிருஷ்ணா. டுடே கிளாஸ் ஐ டோன்ட் நோ வாட் டு டெல் ஒன்லி. என்னோட கிளாஸ் எல்லாம் ஃபைன், இன்னொரு வாட்டி எடுத்துருவேன். மாதாஜியோட கிளாஸ் இல்லையா, ஸோ மெனி வில் பி மிஸ்ஸிங். ஆனால் இது நிறைய டெக்னிக்கல் சொல்லலை. ஸ்டில் பீப்புள் வில் பி எக்ஸ்பெக்டிங் இல்லையா? நீங்க சென்னை வரீங்களா மாதாஜி? இல்லை மாதாஜி, ஐ ஒன்ட் பி ஏபிள் டு கம் மாதாஜி. எனக்கு முடியாது. ஏன்னா ஓடி மறுபடியும் மறுபடியும் சுத்த முடியாது. ஸோ தட் இஸ் நாட். நீங்க அங்க இருக்கிறீங்க இல்லையா, ராதிகா மாதாஜிக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அண்டர் ஹர் ஐ திங்க் யூ ஆல் டேக் த திங்ஸ். உஷா மாதாஜி, ஓகே மாதாஜி. Usha Mataji and Radhika Mataji, they will coordinate with all of you. Selvam Prabhu is supposed to be along with the Prabhuji only, as he has mentioned. Okay. ஸோ அவர் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அங்கே ஓடாடுறது எல்லாமே சொல்லியிருக்காரு, அவரே சொன்னாரு. அதனால அவரையே வந்து பண்ண சொல்லியிருக்கேன் நான். ஐ டோன்ட் நோ. எல்லாமே நீங்க மேனேஜ் பண்ணுங்க. ஏதாவது யாருக்காவது இன்ஃபர்மேஷன் தெரியணும், ஏதாவது எங்க கைட் பண்ணணும்னா அட்லீஸ்ட் எனக்கு டைம் டு டைம் அப்டேட்ஸ் வரும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பா கைட் பண்ண முடியும். இப்போ நாளைக்கு மத்தியானம் வந்து நம்ம உஷா மாதாஜியோட வீட்டில தான் வந்து நம்ம இந்த இது என்னடி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வருவாரு. அங்கேயே நீங்க பஜன் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் என்னன்றது நான் சொல்லிடுறேன். பஜன் வில் பி தேர். ஆஃப்டர் பஜன் ஐ திங்க் யூ கேன் ஹாவ் த பிரசாத். யாராவது காலையிலே போயிட்டு மாதாஜிக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சா தயவு செஞ்சு, ஐ திங்க் கீதா மாதாஜி யூ ப்ளீஸ் கோ. கீதா மாதாஜியும் இவங்களும் அடுத்து இங்க பத்மாராஜம் மாதாஜின்னு இருக்காங்க. 9 o'clock அட்மின். ஸோ அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க என்ன பண்றேன் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ரைஸ் ஐட்டம்ஸ் பண்ணாதீங்கோ, ஏன்னா என்னென்ன பிரபுஜி நிறைய ரைஸ் ஐட்டம்ஸ் சாப்பிட மாட்டாரு. ஓகே, ஸோ டேக் கேர் ஆஃப் தட். ரைஸ் ஐட்டம்ஸ் ஜாஸ்தி இல்ல. ரைஸ் ஐட்டம்ஸ் பூரி பூரி சப்ஜி இருக்கு, பூரி சப்ஜி இருக்கு, வடை இருக்கு. அதெல்லாம் வேணும். ஸோ எல்லாரும் ஒரு ஒன்று ஒன்று சப்போர்ட் பண்ணீங்கனாலே மாதாஜிக்கு ஈஸியா பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ பேசிக்கலி இட் ஷுட் பி லைக் 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க அவங்க கையால பண்றது, இதெல்லாம் ரொம்ப டிவோட்டி கையால பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனாலதான் நீங்க ப்ளீஸ் டேக் இட். ஓகே. ஸோ குக்கிங் வந்து நம்ம இனிமே நம்ம வீட்டில் 16 ரவுண்ட்ஸ் பண்ணி நம்ம தீட்சை பெற்றவங்க தான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். ஸோ அவங்க கையால பண்ணதை தான் சாப்பிடணும்னு பூஜை எங்கேயும் வெளியவே சாப்பிட மாட்டார். வில் இங்க பெங்களூர் வந்தா கூட ஒன் பர்சன் வில் கேரி சம்திங். ஓகே. ரீசெண்டாக தான் வந்து 2-3 டைம்ஸ் அவர் வந்து டெம்பிள்லே இருக்கிறதுனால பிரசாதங்கள் யாரும் எடுத்துட்டு போகல. ஒன்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி. லாஸ்ட் டைம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அவரை பார்க்கறது. ஸோ இட் கேம் லேட். எனக்கு தெரிய வந்தது, அதனால பார்க்க முடியல. அதுக்கு முன்னாடி வாட்டி போயிருந்தேன் நான். அதனால இட் இஸ் குட் டு டேக் த தர்ஷன் ஆஃப் எ செயின்ட் அண்ட் ரிசீவிங் த செயின்ட். ஓகே, நம்ம வீட்டுக்கு ஒரு சாது வந்தாங்கன்னாக்கா தட்ஸ் அ கிரேட் தர்ஷன். ஸோ அவங்கள வந்து நாம மாதாஜி நான் வந்து இப்போ இது பிளான் பண்ணியிருக்கேன் மாதாஜி, சொல்லியிருக்கீங்க. பூர்ண கும்பம் கொடுத்துதான் வர ஓகே ஆமா மாதாஜி, அப்படித்தான் செய்யணும். ஃபைன் ஃபைன் பண்ணுவோம். நோ பூரண இஷ்யூ. கும்பம் ஏன்னா பூரண இங்க கும்பம் வேதம் கொடு. வேதம் பாராயணம் பண்றவங்க இருக்காங்க, அவங்க வரேன்னு இருக்காங்க. ஓகே ஃபைன். ஓகே. வாட் எவர் யூ வாண்ட் டு டூ இட். தட்ஸ் ஃபைன். திங் ராங். ஓகே, பண்ணுங்க. ஏன்னா நான் பார்த்த குஜராத்ல அப்படிதான் கூப்பிட்டுருக்காங்க. குஜராத் இப்போ யாத்திரா போயிருந்தாங்கல்ல, அப்போ வந்து பூர்ண கும்பம் கொடுத்துதான் வந்து வரவேற்று அந்த வீடியோ பார்த்தேன் நானு. ஓகே ஓகே பண்ணுங்க நீங்க கூட. சங்கராச்சாரியர் எல்லாம் அப்படிதான் மாதாஜி. ஆமா, சாதுக்கள் எல்லாருமே அதுக்குள்ள நாங்க கௌரவிக்கணும். ஓகே, ஓகே. ஆமா. பூர்ண கும்பம் கொடுத்து பாத பூஜை பண்ணணும். செய்யுங்க. நோ இஷ்யூஸ். பீயிங் எலிவேட்டட் அவருடைய டிரான்சிஷனே நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? ஐ ஹவ் சீன் பிரபுஜி 2020 இருந்து பார்த்துருக்கேன். எவ்வளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன், எவ்வளவு பக்குவம். அவர் வண்டர்ஃபுல் ஜர்னி. அந்த மாதிரி சாதனை எல்லாம் நம்ம கண்டிப்பா பார்க்கணும்.
அம்மாவுக்கு தண்ணி நசிக்காது, கெட்ட எண்ணெய் இல்லாத நல்ல எண்ணெய்க்கு கொடுக்கும் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஷ் ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி கூட இருக்காங்கல்ல. ஐ திங்க் if she is able to go and take a darshan of NND Prabhuji, I think she is not there in the class itself. No, no. Nivedita Mataji, Babita Mataji, so you all can go. Okay, நீங்க எல்லாம் சென்னையில இருக்கீங்க. மோகன்தாஸ் பிரபுஜி அவர் எப்படி வருவாருன்னு தெரியாது எனக்கு. ஓகே, ஸோ let all of you meet. உங்களால முடிஞ்ச சேவை நீங்க செய்யுங்க. இஃப் யூ ஃபீல் லைக் கிவிங் சம் டொனேஷன்ஸ் யூ கேன் கிவ். அந்த இடத்துல டைரக்டாவே NND பிரபுஜி கொடுத்துடலாம். ஏன்னா சாது வந்து வெறும் கையோட பார்க்கக்கூடாது. ஓகே, திஸ் இஸ் ஐதீகம். நீங்க வந்து ஃப்ரூட்ஸோ அப்படின்னா அவர் எடுத்துட்டு வர மாதிரி ஃப்ரூட்ஸ் கொடுத்து அனுப்புங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் இஸ் பெட்டர். ஸோ தட் அட்லீஸ்ட் அங்க டெம்பிள்ல நைவேத்தியத்துக்காவது கண்டிப்பா உபயோகப்படும். ஸோ இது ஒன்று. ஐ எம் கிவிங் த ஆப்ஷன். நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்க இதே தான் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். எதுவுமே பண்ணலைன்னாலும் நோ இஷ்யூஸ். பட் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. யாருக்காவது மனசுல ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுனாக்கா இந்த மாதிரி பண்ணுங்கன்றதுக்காக ஆப்ஷன் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஒன்று டொனேஷன் கொடுக்கலாம், டெம்பிள் இதுக்காக நீங்கள் டொனேஷன் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ். ஓகே, ரெண்டு ஆப்ஷன். நோ ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வேஷ்டி ஷர்ட் அதெல்லாம் எதுவும் வாங்குறதுக்கு நிறைய பேர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் வாங்கிடாதீங்க. ஓகே, பீங்க அதாவது பிரம்மச்சாரி அண்ட் அவர் காவி தான் கட்டுறது. அவர் காவி கட்டுறதே டிஃப்ரெண்டான ஒரு காவி அது. ஓகே, அந்த மெட்டீரியல் ஒன்லி இஸ் டிஃப்ரெண்ட். அவர் மாயாப்பூர்லேருந்து தான் வாங்குவார் ஆக்சுவலி. அதனால நீங்களா வட்டை ஏதாவது வாங்கிட்டு போயிடாதீங்க. ஸோ டோன்ட் வேஸ்ட் யுவர் மணி இன் தட். அதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, அண்ட் யூ கேன் ப்ரிப்பேர் சம் ஸ்வீட்ஸ். வீட்லயே கூட நீங்க பண்ணினது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க கொடுக்கலாம். தட்ஸ் ஃபைன். ஆனா அந்த 16 ரவுண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க வீட்ல இருந்து மட்டும் தான் வாங்கிப்பாரு. ஸோ எஸ்பெஷலி ஓகே, ஐ திங்க் கீதா மாதாஜி யூ கேன் ப்ரிப்பேர் சம்திங் யுவர் ஹோம் ஆல்சோ அண்ட் யூ கேன் டேக் இட். ஒரு ஓகே மாதாஜி. ஜாமுன் அந்த மாதிரி சிம்பிளா நீங்க நல்லா பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா கூட எடுத்துட்டு போங்க. சிம்பிள் இது. ஓகே, இல்லைன்னா ஒரு கீர். ஓகே, அங்க மாதாஜி வீட்ல போயிட்டு நிறைய பண்ண முடியாது இல்லையா? அதனால நீங்க ஓகே மாதாஜி. யூ கேன் டேக் இட் அப். தட் வில் பி வெரி ஈஸி. அதாவது உங்களுக்கு குக்கிங் டைமும் கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து யூ கேன் இது செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் இருந்து இதை எடுத்துட்டு போகிறது அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஓகே மாதாஜி. நான் இனிஷியேட்டட் டிவோட்டிஸ் எடுத்துட்டு போக வேண்டாம். அதையும் நான் உங்களுக்கு வெசல்ஸ் கழுவுறது கூட டிவோட்டிஸ் தான் கழுவணும் இல்லை மாதாஜி? எஸ் எஸ் அவங்க சமைச்சு எஸ் எஸ் எவ்ரிதிங் வேலைக்காரமா செய்யக்கூடாது. எஸ் அப்படியா மாதாஜி? இல்ல வெசல் எங்க வீட்ல மெய்ட் சர்வெண்டே கிடையாது பிரபுஜி. நாங்க தான் எல்லாமே பண்றோம். இல்ல நான் சந்தேகத்தை கேக்குறேன். இல்ல நார்மலாவே வாட் எவர் இட்ஸ் இஸ் சேவா ஷுட் பி டன் பை த டிசைபிள். அவ்வளவுதான். தட்ஸ் இட். அதுல எல்லாமே அடங்கிடும். நம்ம நோ நீட் டு டிஸ்கிரிமினேட் எனிதிங். ஓகே, ஏன்னா அந்த பாவம் வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நம்ம வெசல்ஸ் கழுவுற ஏன் அதை வந்து நான் உங்களுக்கு அப்படி சொல்றேன்னாக்கா, இப்போ வீட்டுல நம்ம வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்க வராங்க. நாங்க எங்க வீட்டுல கூட வேலைக்காரர் இருக்காங்க. அவங்களுடைய மூடு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இது ஒரு வேலை. ரெண்டாவது வீட்டுல எத்தனையோ மன உளைச்சல் இருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் நாம அந்த சமயத்துல எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இது என்ன இவங்க எப்ப பாரு தலையை சாப்பிட்றாங்கன்ற ஒரு உணர்வு வரலாம். திஸ் டைப் ஆஃப் ஃபீலிங் எல்லாம் வந்து இட் வில் கிரியேட் எ நெகட்டிவ் வைப்ரேஷன். திஸ் இஸ் இட் வில் கிரியேட் எ நெகட்டிவ் வைப்ரேஷன். அதனால்தான் ஜென்ரலா வந்து ஒரு சாதுவுக்கு நாம வந்து சேவை தொண்டு பண்றோம்னா நாம ஒரு பக்தர்கள் வந்து பாவத்தோட வந்து செய்யும் பொழுது அது எந்த அஃபென்சஸ் இல்லாம போகும். அந்த அஃபென்ஸ் நமக்கு வந்து இடிக்கும், செய்யறவங்களுக்கே இடிக்கும். இப்ப நம்ம வீட்டுல வேலைக்காரி செஞ்சாங்கனாக்கா அவளுடைய அந்த அஃபென்ஸ் வந்து நமக்குமே அந்த நம்ம வீட்டு காரியம் இல்லையா? இட் வில் ஹாவ் இம்பேக்ட். ஓகேங்களா? அதனாலதான் நம்ம வந்து ஆன வரைக்கும் எதுக்கு நான் டிவோட்டிஸ வந்து அவாய்ட் பண்றோம்னா இதுக்குதான். மற்றபடி அவங்க பேட் பீப்புள் அந்த மாதிரிலாம் கிடையாது. தேர் மூட் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த டிவோட்டி மூட். டிவோட்டி மூட்ல வந்து ஸ்ரத்த இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற உணர்வு அதுலயே வந்து அவங்க தே வில் பி இந்த மெடிடேட்டிங் கோர்ஸ் இல்லையா? எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு இதே அவங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. தட் இஸ் த மெடிடேஷன். ஓகே, ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பக்குவம் வரும். ஸோ எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படி எல்லாமே வந்து நல்லா தெரிய வரும். தட் இஸ் ஃபைன். ஆனா அதே நான் டிவோட்டிக்கு அந்த மாதிரி
அது மாதிரி பக்குவமா பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, அவங்களுக்கு அந்த ப்ராசஸும் தெரியாது. ஸோ அதனால விளையக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நாம தான் வந்து பார்த்துக்கணும். there may be chances it may fall down. இதெல்லாம் எதுக்கு ரிஸ்க் இல்லாம ஒரேடியா டிவோட்டி வந்து பண்ணணும். ஓகே, ஸோ நாம கூட அந்த பாவம் வந்து கொண்டு வரணும். ஸோ இவர் வந்தாரே நிறைய வேலை அப்படிலாம் நம்ம யோசிக்க கூடாது. இது ஆரம்ப கட்டத்துல எல்லாருக்குமே வரக்கூடிய தாட்ஸ் தான் இது. ஏன்னா நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாத வரைக்கும். ஐ திங்க் உஷா மாதாஜி வீட்டில் ஆல்ரெடி பிரபுஜி வந்து போயிருக்காரு, அதனால மாதாஜிக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. ஓகே, ஒன்லி திங் இஸ் வரவங்க எல்லாருமே வந்து அவருடைய வருகையினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு சாதுனுடைய வருகையினுடைய முக்கியத்துவம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவருக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளை வந்து நாம கண்டிப்பா அவசியம் வழங்கணும். அது முளமார்ந்த மரியாதைகளை கொடுக்கணும். அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு தான் நல்லது. திட் இஸ் ஒன்லி பெனிஃபிட் ஃபார் யூ. ஒரு சாதுனுடைய பார்வை நம்ம மேல பட்டாலே நமக்கு எத்தனையோ ஜென்ம பாவங்கள் வந்து விலகும். நம்ம தடை கற்கள் எல்லாம் நீங்கி பக்தியில முன்னாடி போறதுக்காக அதுக்காவது நம்ம வந்து சாது தர்ஷனம் எடுத்துக்கணும். பௌதிகத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அது பகவான் பார்த்துப்பார். ஆனா ஆன்மீகத்துல வந்து நம்ம முன்னேற்றம் என்னன்னா சாதுனுடைய தர்ஷனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ஸ். நீங்க வந்து அதை பார்த்து உபயோகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. सारी एक्सट्रीमली. नाइन्थ पदम यस, वनमालिनी श्याम देवीदासी. माताजी वासिंगो. नैव लक्षयते लोको लोकान् प्रयत्तो अभियान् यथा सर्वतृषं सर्व आत्मानां ये अस्य हेदवः. यस, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 9. நைவ லக்ஷ்யதே லோகோ லோகான் பரியட்டதோபியான் யதா சர்வ திருஷ்யம் சர்வ ஆத்மானாம் ஏஷ்ய ஹேதவஹ. ந இல்லை, ஏவ இவ்வாறு, லட்சியத்தை காணக்கூடிய, லோக மக்கள், லோகான் எல்லா உயிர்களிலும், பரியட்டத்த பயணித்தும், அப்பி இருந்தாலும், யான் எவருக்கு, யதா எவ்வளவு, சர்வ திருஷம் பரமாத்மா, சர்வே எல்லாவற்றிலும், ஆத்மானம் எல்லாரிடத்தும் இருப்பவர், ஏ எவர்கள், அஸ்ய பிரபஞ்ச தோற்றத்தின் ஹேதவ காரணங்கள். மொழிபெயர்ப்பு. பிரத மகாராஜா தொடர்ந்து கூறினார், எல்லோர் மனங்களிலும் இருந்து கொண்டு நடக்கின்ற எல்லாவற்றையும் ஒரு சாட்சியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் முழு முதற் கடவுளை ஒருவனால் அறிய முடியாதது போலவே எல்லா உலகங்களுக்கும் சென்று வரும் உங்களையும் அறிய முடியாதவர்களாக மக்கள் இருக்கின்றனர். ஏன் பிரம்ம தேவனும் சிவபெருமானும் கூட பரமாத்மாவை அறிய முடியாதவர்களே. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. முஹ்யந்தி யத் ஸ்ரீரிய, உயர்ந்த தேவர்களான பிரம்மதேவன், சிவபெருமான், இந்திரன் மற்றும் சந்திரன் போன்றவர்களை முழு முதற் கடவுளை அறிந்து கொள்ளும் முயற்சியில் குழப்பமுறுகின்றனர். பூமியில் கிருஷ்ணர் இருந்த போது கூட பிரம்மதேவனும் தேவேந்திரனும் அவரை தவறாகவே புரிந்து கொண்டனர். முழு முதற் கடவுளாகிய முழு மெய்ப்பொருளை அருவமானவர் என்று சொல்லும் யோகிகளையும் ஞானிகளையும் பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? அதுபோலத்தான் உயர்ந்த பெரியவர்களும் வைணவர்களுமான 4 குமாரர்களை
அவர்கள் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா லோகங்களுக்கும் சென்று வந்தும் சாதாரண மனிதனின் கண்களுக்கு அவர்கள் புலப்படுவதில்லை. சனாதன கோஸ்வாமி பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காணச் சென்ற பொழுது சந்திரசேகர் ஆச்சாரியாரால் அவரை அடையாளம் காண முடியவில்லை. முடிவாக முழு முதற் கடவுள் எல்லோர் இதயத்திலும் இருந்தும் அவரது தூய்மையான பக்தர்களான வைணவர்கள் உலகின் எல்லா பாகங்களுக்கும் சென்று வந்தும் ஜட இயற்கையின் குணங்களின் கீழ் இருப்பவர்களுக்கு வைணவர்களையோ பிரபஞ்ச தோற்றங்களுக்கும் காரணகர்த்தாவான முழு முதற் கடவுளையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஒருவனால் முழு முதற் கடவுளையோ அல்லது ஒரு வைணவரையோ பௌதீக கண்களினால் பார்க்க முடியாது. ஒருவன் தன் புலன்களை சுத்தம் செய்து பகவானுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபட வேண்டும். அதன் பிறகே படிப்படியாக அவன் முழு முதற் கடவுளையும் ஒரு வைணவரையும் யார் என்று உணர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனா அபிதே தன்யா சாதவோ கிருஹமேதினா யத் கிருஹாஹி ஹர்ஹவர்யாம்பு திருணபூமீஸ்வராவராக. எஸ் வினிதா கேசவி மாதாஜி. மாதாஜி. அதனா அபிதே தன்யா சாதவோ கிருஹமேதினக யத் கிருஹாஹி அர்க வர்யாம்பு திருண பூமீஸ்வராவராகா. அதனா பெரிய தனவந்தனாக இல்லாது, அபி இருந்தும், தே அவர்கள், தன்யா பெருமை, சாத்தவ தெய்வீக அருளாளர்கள், கிருக மேத்தின இல்லறத்தில் இருப்பான், யத் கிருஹா எவனது இல்லம், ஈ நிச்சயம், அர்ஹ வரிய உயர்ந்த வணக்கத்திற்குரிய, அம்பு தண்ணீர், திருண புல், பூமி நிலம், ஈஸ்வர எஜமானன், அவரா பணியாட்கள். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. குடும்ப வாழ்க்கையில் பற்றுடையவன் பெரிய செல்வந்தனாக இல்லாது இருந்த போதும் அவனது இல்லத்திற்கு தெய்வீக அருளாளர்கள் விஜயம் செய்தால் அவன் மிகவும் பெருமை உடையவன் ஆகிறான். அவ்வருளாளர்களுக்கு நீரும் அமர்வதற்கான ஆசனமும் உபச்சார பொருட்களும் வழங்கும் அந்த வீட்டின் எஜமானனும் பணியாட்களும் பெருமை அடைகின்றனர். ஏன் அவனது இல்லமே பெருமை அடைகின்றது? பொருளுரை. இந்த உலகத்தில் ஒருவனிடம் பணம் இல்லை என்றால் அவன் பெருமை அடைவது இல்லை. இல்லற வாழ்வில் மிகவும் ஈடுபாடுடைய ஒருவனுக்கு ஆன்மீக உலகில் பெருமைகள் இல்லை. ஆனால் பௌதீக அருளாளர்கள் ஓர் ஏழையின் குடிசைக்கோ அல்லது இல்லறத்தில் அதிக ஈடுபாடு உடையவனிடமோ வருகை தருவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். இவ்வாறு நேரும் பொழுது அவ்வீட்டின் எஜமானனும் அவனது பணியாட்களும் அப்பெரியவர்களின் பாதங்களை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரும் அமர்வதற்கு இருக்கைகளும் தந்து உபசரிப்பதினால் அவர்களும் பெருமை பெறுகின்றனர். முடிவாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதன் கூட தெய்வீக அருளாளர்களின் வருகையினால் பெருமை அடைகின்றான். ஆகையினால் தான் ஓர் இல்லறத்தான் ஒரு துறவியின் அருளை பெறுவதற்காக அவரை தன் இல்லத்திற்கு அழைக்க வேண்டும் என்பது வேத முறைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இம்முறை இப்போதும் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கின்றது. ஆதலினால் தெய்வீக அருளாளர்கள் அல்லது துறவிகள் எங்கே சென்றாலும் அவர்களை உபசரிக்கும் இல்லறத்தார்கள் உன்னதமான அறிவினை பெறுகின்றனர். ஆகையினால் தான் இது போன்ற ஆன்மீக வாழ்வின் உயர்வினை அறியாத இல்லறத்தாரின் நன்மைக்காக அவர்களிடம் வருகை புரிவது துறவியின் கடமையாகிறது. பொதுவாக இல்லறத்தார்கள் பொருள் வசதியில் சாதாரணமானவர்களே. அவர்களால் எப்படி சீடர்கள் எல்லோரையும் உபசரிக்க முடியும் என்று கேட்கலாம். ஒரு துறவியினை வரவேற்கும் பொழுது அவரை சுற்றி இருப்பவர்களையும் கட்டாயமாக வரவேற்க வேண்டும் என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. துர்வாச முனிவர் எப்பொழுதுமே 60,000 சீடர்களுடன் தான் வருவார். அதில் யாரேனும் ஒருவருக்கு ஒரு குறை நேர்ந்தால் கூட அவர்களை உபசரிக்கும் இளரத்தான் மீது அதிகமாக ஆத்திரம் கொள்வார். ஏன், அவனை சபிக்க கூட செய்வார். ஆனால் உண்மை என்னவென்றால், தன் வீட்டிற்கு வரும் துறவியினையும் அவர் தம் அடியார்களையும் ஒருவன் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனோ அல்லது தாழ்ந்தவனோ அதை பற்றி கவலை இல்லை. அவர்கள் குடிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு வாய் தண்ணீராவது கொடுக்க வேண்டும். தண்ணீர் எங்கும் கிடைப்பதுதானே.
திடீரென்று வருகை புரியும் ஒருவருக்கு உடனே உணவு தர முடியாவிட்டாலும் குடிப்பதற்கு தண்ணீராவது கொடுப்பது இந்தியர்களின் மரபாகும். அப்படி தண்ணீர் கூட தர முடியாவிட்டால் அவர்கள் அமர்வதற்கு குறைந்தபட்சம் வைக்கோலினாலான இருக்கைகளையாவது அளிக்க வேண்டும். அப்படி வைக்கோலினாலான இருக்கைகள் கூட இல்லை என்றால் தரையினை பெருக்கி சுத்தம் செய்து அவர்களை அமரச் செய்ய வேண்டும். அதுவும் கூட அவனால் முடியாதென்றால் பேசாமல் இருகரம் கூப்பி வரும் பெரியவரை வருக வருக என்று முகமன் கூறி வரவேற்க வேண்டும். அதுவும் கூட அவனால் இயலாது என்றால் அவனும் அவன் குடும்பத்தை சார்ந்தோரும் தங்கள் ஏழ்மையினை எண்ணி கண்ணீர் மல்க வருபவர் துறவியோ அல்லது நாடாளும் மன்னரோ அவர்களுக்கு தங்கள் மரியாதையினை தெரிவிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ரேவதி மாதாஜி வாசிங்கோ. व्यालालय द्रुमा वै तेष्वा हरिदागिल सम्पदः यत्कृहास्तीर्थपादीय पादतीर्थ विवर्जिता. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. व्यायलालाय त्रिमा वैदेश्व हरिकिला संपतः यत्कृहास्तीर्थपादीय பாததீத விவர்ஜிதஹ. வியால விஷமுள்ள பாம்புகள், ஆலய வீடு, திருமா மரம், வை உறுதியாக, தேஷு அந்த வீடுகளில், அரிக்த அதிகமாக, அகில எல்லாம், சம்பத செல்வங்கள், எத் எது, கிருஹா வீடுகள், தீர்த்த பாதிய தெய்வீக அருளார்களில் பாதங்களெடுத்து உள்ள உறவு, பாத தீர்த்த அவர்கள் பாதங்களை கழுவும் நீர், விவர்ஜிதஹ இல்லாது. மொழிபெயர்ப்பு. எல்லா செல்வங்களும் பொருள் வளமும் பெற்றிருந்தும் ஓர் தனவந்தன் தன் வீட்டிற்கு வரும் தெய்வீக அருளார்களுக்குள் அனுமதி மறுப்பதோ அவர்கள் திருவடிகளை கழுவதற்கோ நீர் தர மறுப்பதோ எதனை போன்றதென்றால் விஷப்பாம்புகள் வாழும் மரத்தினை போன்றது அவன் மாளிகையாகும். பொருளுரை. இஸ்லோகத்தில் வரும் தீர்த்த பாதியா என்ற சொல் பகவான் விஷ்ணுவின் பக்தர்கள் அல்லது வைணவர்களை குறிப்பதாகும். அந்தணர்களை பொறுத்தமட்டில் அவர்களை எப்படி வரவேற்க வேண்டும் என்பது விளக்கம் முந்தைய ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த ஸ்லோகத்தில் குறிப்பாக வைணவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாக சந்நியாசிகள் அல்லது துறவரை வாழ்க்கை வாழ்வோர் இல்லத்தார்க்கு ஞானமளிக்கும் சிரமத்தை கொள்கின்றனர். அவர்கள் ஏகதண்டி சந்நியாசிகள் என்றும் திரிதண்டி சந்நியாசிகள் என்று 2 வகைப்படுவர். ஏகதண்டி சந்நியாசிகள் சங்கராச்சாரியை பின்பற்றும் மாயாவாதிகள் ஆவார். வைணவ ஆசிரியர்களான ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் போன்றோரை பின்பற்றும் திரிதண்டி சந்நியாசிகளோ இல்லத்தார்க்கு ஞானம் அளிப்பதற்கான சிரமத்தை மேற்கொள்ளுகின்றனர். ஏகதண்டி சந்நியாசிகள் பரிசுத்தமான பிரம்ம நிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்கள் ஆத்மாவானது உடலிருந்து வேறானது என்பதை உணர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் கூட அறிவு நிலை கொள்கைக்காரர்களோ. வைணவர்கள் முழு பொருளாகவோ இருப்பது பரமாத்மாவே என்று ஜோதியான பிரம்மமோ முழமுதற் கடவுளை அடிப்படையாக கொண்டது என்று அறிந்தவர்கள். பகவத்கீதையும் 14.27 இதனை உறுதி செய்கின்றது. பிரம்ம தமனோஹி பிரதிஷ்மாமாகம், பிரம்மத்திற்கு நானே நிலைக்களன். முடிவாக இங்க தீர்த்தபாதியா என்பது வைணவர்களுக்கு குறிக்கும் சொல். பாகவதத்தில் 1.13.10 மற்றொரு குறிப்பு காணப்படுகின்றது. தீர்த்தி கார்வந்திக தீர்த்தானி. ஒரு வைணவன் எங்கே சென்றாலும் அந்த இடத்தை தீர்த்தம், அதாவது ஒரு புனித ஸ்தலமாக மாற்றுகின்றார். வைணவ துறவிகள் உலகமெங்கும் சென்று தங்கள் திருவடி தாமரைகள் படுகின்ற இடத்தையெல்லாம் புண்ணிய ஸ்தலங்களை செய்கின்றனர். எந்த வீட்டை சேர்ந்தவன் முன்னர் கூறியுள்ளபடி ஒரு வைணவனை வரவேற்கில்லையோ அந்த வீடு விஷப்பாம்புகள் வசிப்பிடமாகவே கருதப்படும். அதாவது விலையுறந்த சந்தன மரத்தை சுற்றி ஓர் விஷமுள்ள பாம்பு வாழ்வதற்காக சொல்லப்படுகிறது. சந்தன மரம் மிகவும் குளிர்ச்சியானது. விஷப்பற்களை பெற்று இருப்பதனால் பாம்புகள் எப்போதும் சற்று வெம்மையாக இருக்கின்றன. அதனால் குளிர்ச்சியினை வேண்டிய அவைகள் சந்தன மரங்களை தஞ்சம் அடைகின்றன. இது போலதான் சில பணக்காரர்களும் தங்கள் வீட்டு வாயிலை காப்பதற்கு வேலையாட்களையும் நாய்களையும் வைத்திருப்பார்கள். அவர்கள் வீட்டு கதவுகள் உள்ளே நுழையாதே, அந்நியர்கள் வருவதற்கு அனுமதி இல்லை, நாய்கள் ஜாகிரதை என்றெல்லாம் எழுதி வைத்திருப்பார்கள். மேற்கத்திய நாடுகளில் அந்நியன் ஒருவன் நுழைந்தால் அவன் சுட்டு கொல்லப்படுகின்றான்.
அங்கே அது குற்றமாக கருதப்படுவதில்லை. இதுவே அரக்கத்தன்மை வாய்ந்த இல்லத்தாரின் நிலையாகும். அதனால்தான் அவனோட விஷப்புடம் விஷப்பாம்புகளின் குடியிருப்பாக கருதப்படுகிறது. அக்குடும்பத்தை சேர்ந்த பிறகும் பாம்புகளை விட ஒன்று மேலானவர்களாக இல்லை. ஏனென்றால் பாம்புகள் மிகவும் பொறாமையுடையவன். அவை பொறாமையானது துறவுகளிலிருந்து காட்டப்படுமானால் அவர் கடந்த நிலை மிகவும் அபாயத்திற்குள்ள இருக்கிறது. அதனால் தான் சாணக்கிய பண்டிதர் கூறுகிறார், பொறாமையுடைய 2 உயிர்கள் இருக்கின்றன. ஒன்று பாம்பு, மற்றொன்று பொறாமையுடைய மனிதன். இப்பாம்புகளை காட்டிலும் மனிதனே மிகவும் ஆபத்தானவன். காரணம், பாம்புகள் கூட சில மந்திரங்களினாலும் மூலிகைகளினாலும் கட்டப்படுகின்றன. ஆனால் ஒரு பொறாமைக்காரன் எதற்கும் அசிய மாட்டான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஸ்வாகதம் வோ த்விஜ ஸ்ரேஷ்டாயத் வர்தானி முழுக்ஷவ ஸ்ரரந்தி ஸ்ரத்தயா தீரா பாலா ஏவி ப்ருஹந்தி ச. வாசிக்கிறீங்களா? வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஸ்வாகதம் ஓத்விஜ ஸ்ரேஷ்டாயத் பிரதானி முழு ஷவ சரந்தி சரத்தையா தீரா பாலயேவ பிரகத்திச. சி சூதகம் நல்வரவு. வா உங்களுக்கு துஜ சுரேஷ் அந்தணர்களில் சிறந்தவர்களே, எவர்களுடைய விரதானி சபதங்கள் முழு சவ விடுதலை விரும்புவோர் சரந்தி நடப்பது சரத்தியா மிக்க நம்பிக்கையுடன் தீரா கட்டுப்படுத்தப்பட்ட பாலர்கள் ஏவ போல பிரகந்தி அனுமதிப்பது சா கூட. பிருது மகாராஜா 4 குமாரர்களையும் வரவேற்கும் பொழுது அவர்களை அந்தணர்கள் சிறந்தோர் என்று கூறினர். அவர்களை வரவேற்று பேசும்பொழுது, நீங்கள் பிறந்த நாள் தொட்டு இன்று வரை பிரம்மச்சரிய விரதத்தை காத்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் முக்தி நெறியில் நல் அனுபவம் உடையவர்களாக விளங்கிய போதிலும் உங்களுடைய குழந்தைகளைப் போல வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பொருளுரை. குமாரர்களின் தனி சிறப்பு என்னவென்றால், அவர்கள் பிறந்த காலம் தொட்டு பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து வருபவர்கள். அவர்கள் தம்மை ஒரு 4 அல்லது 5 வயது குழந்தைகளாகவே பாவித்துக் கொள்கின்றனர். காரணம், இளமை காலத்தில் ஒருவனது பன்னெண்டு மாதாஜி. புலன்கள் அவர்களின் தனி சிறப்பு என்னவென்றால், அவர்கள் பிறந்த காலம் தொட்டு பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து வருபவர்கள். அவர்கள் தம்மை ஒரு 4 அல்லது 5 வயது குழந்தைகளாக பாவித்துக் கொள்கின்றனர். காரணம், இளமை காலத்தில் ஒருவனது புலன்கள் தடுமாற்றத்தினால் பிரம்மச்சரியம் கடினமாகிவிடும். ஆகையினால் குமாரர்கள் தம்மை குழந்தை நிலையிலேயே வைத்துக் கொள்கின்றனர். ஏனென்றால் குழந்தைகள் மனதில் பாலுணர்ச்சி இடம் கிடையாது. இதுவே குமாரர்களின் வாழ்க்கையில் முக்கியத்துவமுடையதாகும். அதனால்தான் பிருது மகாராஜா அவர்களை அழைக்கும் பொழுது சிறந்த அந்தணர்கள் என்று கூறினார். குமாரர்கள் ஒரு சிறந்த அந்தணர்களுக்கு பிரம்மதேவன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இங்கே த்விஜ அதாவது அவர்கள் வைணவர்கள் ஆனபடியினால் அந்தணர்களில் சிறந்தவர்கள் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றனர். அவர்களுக்குரிய சமுதாயம் சீட பரம்பரை என்று ஒன்று தனியே இருப்பதாக ஏற்கனவே நாம் விளக்கி இருக்கின்றோம். இன்று கூட அது நிம்பார்க சம்பிரதாயம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு அனுஷ்டிக்கவும் படுகிறது. வைணவ ஆச்சாரிகள் 4 சம்பிரதாயங்கள் நிம்பார்க சம்பிரதாயம். ஒன்று, மகாராஜா பிருது குமாரர்களை பாராட்டும் போது அவர்கள் பிறந்தது முதல் பிரம்மச்சரிய விரதம் காத்து வருவதையே சிறப்பாக பாராட்டினார். மகாராஜா பிருது மேலும்
வைணத்திடம் அதிக மதிப்புடையவர். ஆதலினால் குமாரர்களை அழைக்கும் போது வைஷ்ணவ சிரேஷ்டா என்று அழைக்கின்றார். அவர் எக்குலத்தில் பிறந்தாலும் யாரிடத்தில் பிறந்தாலும் ஒவ்வொருவரும் வைணவருக்குரிய மரியாதைகளை நிச்சயம் கொடுக்க வேண்டும். வைஷ்ணவே ஜாதி புத்தி, குலம் பார்த்து வைணவரை தரம் பிரித்தல் கூடாது. வைஷ்ணவே ஜாதி புத்தி. வைணவர்கள் எப்பொழுதும் அந்தரங்களில் சிறந்தவர்களே. ஆகையினால் ஒருவன் வைணவருக்கு எல்லா மரியாதைகளையும் அளித்தல் வேண்டும். அவர் அந்தனர் என்பதற்காக அல்ல, அந்தனர்கள் சிறந்தவர் என்பதற்காக. ஹரே கிருஷ்ணாவே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஓகே, நம்ம இன்னைக்கு ரொம்ப நிறைய கத்துக்கணும். ஐ திங்க் இட் வில் பி வெரி ரிலவெண்ட். ஏன்னா நம்ம இப்போ ஒரு வைஷ்ணவாவை வீட்டுக்கு அழைக்க போறோம். ஸோ அந்த வைஷ்ணவா வீட்டுக்கு அழைச்சா என்னெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்தில் ஐ திங்க் இட் இஸ் வெரி ரிலவெண்டா ரைட் டைம்ல நமக்கு வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து சேர்ந்துருக்கு இல்லையா? இப்போ உஷா மாதாஜி வீட்டில் வந்து என்என்டி பிரபுஜியை வந்து எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நாம பார்க்கறோம். இது எப்படிலாம் அவங்க ரிசீவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையுமே நாம பார்க்கணும். அந்த லிங்க் ஒண்ணு ஒரே நிமிஷம். இதுக்கு ஒரு 2 உதாரணம் காலையில அங்க மாதாஜி கூட இன்னைக்கு சொன்னாங்க. ஒன் ஆஃப் த உதாரணம் சைத்தன்ய சரிதாமிருதத்துல வந்து ஒரு டிவோட்டி இல்லையா? அவங்க யாருன்னாக்கா, அந்த டிவோட்டி பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை இப்போ, பட் அவங்களுடைய குரு யாருன்னாக்கா தேவானந்த பிரசாத், தேவானந்த பண்டிட் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய டிசைபிள். ஸோ அதாவது இப்போ ஒரு குருவா இருந்துட்டு ஒரு வைஷ்ணவாவை வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணும்போது நம்ம தவறு இழைச்சா அந்த குரு வந்து அந்த டிசைபிளுக்கு வந்து கண்டிப்பா வந்து இது தவறுன்றத வந்து அவங்களுக்கு சொல்லி நல்வழிப்படுத்த வேண்டியது கடமை. இப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஸ்ரீவாச தாகூர் பத்தி தான் அவங்க சொன்னாங்க இன்னைக்கு. கரெக்ட். ஸ்ரீவாச தாகூர் என்ன பண்ணுவார்? அவர் வந்து நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஸ்ரீவாச தாகூர் வந்து அவர் வந்து இந்த எக்கஸ்டில வந்து ஆடல் பாடல் இந்த இதுல இருப்பார். ஸோ அவர் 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 செய்யக்கூடிய செயல்கள் வந்து டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸா யார் ஃபீல் பண்ணதுன்னா தேவானந்த பண்டிட்டுடைய டிசைபிள். அவர் பேர் எக்ஸாக்டா எதுவும் சொன்னாங்க, எனக்கு கரெக்டா ஞாபகம் வரல. ஸோ அப்படி அந்த டிசைபிள் அந்த தவறு பண்ணும் பொழுது தேவானந்த பண்டிட் வந்து எதையுமே அவர் வந்து தடுத்து நிறுத்தல. ஸோ ஒரு குரு வந்து தன்னுடைய சிஷ்யன் வந்து தவறு இழைக்கும் பொழுது அவர் கண்டிப்பா வந்து சைலண்டா இருக்கக்கூடாது. தட் இஸ் கால்ட் அஸ் இன்ஆக்ஷன் வே ஆஃப் டூயிங் எ சின் ஆக்சுவலி. ஓகே. ஸோ மேலும் வந்து ஆக்ஷன் அப்படிங்கிறதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த எக்ஸாம்பிள் வந்து ஐ வில் லெட் மீ கோ இன்டு இந்த லிங்க்ல போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நேற்று எங்களுக்கு கிளாஸ் கூட இதுதான் 19th சாப்டர் ஆஃப் த ஃபர்ஸ்ட் கேண்டோ. நேற்று இந்த இது முடிஞ்சது, ஃபர்ஸ்ட் கேண்டாவே முடிஞ்சது ஆக்சுவலி எங்களுக்கு கிளாஸ். ஸோ இங்க இந்த லிங்க்ல இருந்து தான் கொடுத்துருந்தாங்க. இதுல ஒரு அதாவது நரோத்தம தாஸ் தாகூருடைய டிசைபிள். நரோத்தம தாஸ் தாகூர் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ அந்த நரோத்தம தாகூருடைய டிசைபிள் யாரு? கங்கா நாராயண சக்கரவர்த்தி அப்படின்றவர். அவங்களுடைய மகள் வந்து யாருனாக்கா கிருஷ்ணபிரியா தாக்கூராணி. இந்த கிருஷ்ணபிரியா தாக்கூராணி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அவங்களையே அறியாம எப்பவுமே வந்து பகவானுடைய நாமங்களை சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஸோ ஒரு முறை வந்து ரூப கவிராஜர் அப்படிங்கிறவர் வந்து கிளாஸ் கொடுத்துட்டு இருந்தாராம். ஸோ செஷன் போயின்னு இருக்கு இல்லையா? ப்ரீச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இது. ஓகே, எஸ்பெஷலி டீச்சர்ஸா இருக்கிறவங்க எப்படி வந்து நம்ம வந்து இருக்கணும். ஸோ ஒரு டிவோட்டி வந்து ஒரு கனிஷ்ட நிலையில கூட இருக்கட்டும், அவங்கள வந்து நாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸை மட்டும்தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இஃப் யூ ஆர் ஏபிள் டு ஐடென்டிஃபை, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஜென்டல் பிஹேவியர் இருந்தா இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து நாட் ஓன்லி டு டிவோட்டிஸ், நம்ம வந்து நான் டிவோட்டிஸ் கூட நம்ம வந்து வி ஷுட் நாட் டூ எனிதிங் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த தாக்குராணி மாதாஜி என்ன பண்ணுவாங்களாம், அவங்க ரொம்ப உன்னிப்பாவே அந்த மகாராஜா சாரி அந்த ரூப கவிராஜர் வந்து எடுத்துருக்கக்கூடிய அந்த செஷனை வந்து அவங்க கேட்பாங்களாம். ஸோ ஆழ்ந்து கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களையுமே அறியாம வந்து அவங்களுடைய வாயை வந்து பகவானுடைய திருநாமங்களை வந்து சொல்லிகிட்டே இருக்குமா. ஸோ நம் ஜென்ரலி திஸ் ஒன் ஐ ஹாவ் ஹர்ட் ஃப்ரம் பிரேமா மாதாஜி. எப்படின்னாக்கா நம்ம பாகவதம் சொல்லும் பொழுது கண்டிப்பா நாம ஜபங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு எஸ்பெஷலி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா பாகவதம் வந்து யாருடைய எழுத்துக்கள்? ஆக்சுவலி பகவானை பற்றியது, ஒரு தூய பக்தர் எழுதிய எழுத்துக்கள். தட் மீன்ஸ் அந்த இடத்துல நாம் என்ன பண்றோம், ஸ்ரீல பிரபுபாதரோட நாம வந்து அசோசியேஷன் வந்து ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா, சம்பந்தத்தை ஏற்படுத்துறோம் அந்த எழுத்துக்கள் மூலியமா. அந்த சமயத்துல வந்து நாம நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது அந்த ஆச்சாரியாவுக்கு நாம செய்யக்கூடிய அஃபென்ஸ் ஆகும் இல்லையா. பகவான் தன்னை யாராவது நிந்தித்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார், தன்னுடைய பக்தர்களை நிந்தித்தா ஏத்துக்க மாட்டார். இதுதான் அதனுடைய தாத்பரியம். எதுக்கு நாம வந்து இந்த பர்பட்ஸ் எல்லாம், எஸ்பெஷலி பர்பட்ஸ் படிக்கும் பொழுது, ஸ்லோகம் படிக்கும் பொழுது இல்லையா. ஸோ எஸ்பெஷலி பர்பட்ஸ் தான் மெயின். ஆக்சுவலி பொருளுரை தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமா நம்ம வந்து காண வேண்டியது. எதுன்னா அந்த பொருளுரை வந்து நாம ஸ்ரீல பிரபுபாதரோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறோம். அப்போ இந்த வாசிக்கும் பொழுது நாம கண்டிப்பா ஃபுல் ஃபோக்கஸ். நீங்க எல்லாருமே பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க, நானும் அட்டென்ட் பண்றேன். ஆனா அந்த ஒரு சமயத்துல பொருளுரையப்ப அட்லீஸ்ட் நம்ம வந்து நாம ஜபங்களை கண்டிப்பா பண்ணக்கூடாது. செஷன் கேட்கும் பொழுது நம்ம அதை வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே நம்ம நாம ஜபங்கள் சொல்றது வேற, ஓகே. பட் பொருளுரை பண்ணும்பொழுது 100% நம்ம பண்ணவே கூடாது. தட் இஸ் ஹவு அதனால இன் ஜென்ரலாவே நீங்க பாகவதம் கேட்கும் பொழுது பி ஃபோக்கஸ்ட். நீங்க கோயில்ல டெம்பிள்ல போய் நீங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களால நாம ஜபம் சொல்றதுக்கு அவங்க விடவே மாட்டாங்க. யூ ஷுட் எக்ஸ்பீரியன்ஸ் தட் ஆக்சுவலி, ஓகே. ஏன்னா தட் இஸ் அன் அபராதா. நாம அதாவது குருவினுடைய பாதங்கள்ல வந்து அபராதம் பண்றோம், அதனாலதான் நம்மள வந்து வாசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா இந்த இடத்துல தாக்குராணி வந்து என்ன பண்றாங்க, செஷன் கொடுக்கும் பொழுது அவங்கள அறியாம, அவங்க நாம ஜபங்கள் பண்ணல, அவங்கள அறியாம அவங்களுடைய வாய் வந்து பகவானுடைய நாமங்கள், ஷீஸ் அவுட் ஆஃப் தட், அந்த மோட்லயே அவங்க வந்து இல்ல அப்படிங்கறத வந்து அங்க அந்த ரூப கவிராஜர் வந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணல. ஸோ ஈ ஃபெல்ட் அஃபெண்டட் ஆக்சுவலி, ஓகே. அவருக்கு வந்து இது ஒரு அஃபென்ஸா தோணுச்சு. ஸோ ஆனா உண்மையிலே வந்து அந்த மாதாஜி வந்து வேணும்னுட்டு பண்ணவே இல்லை. ஸோ தட் அஃபென்ஸ் வந்து நாம வந்து கண்டிப்பா போத் ப்ரீச்சிங் பண்றவங்களும் சரி கேட்கறவங்களும் சரி, இது வந்து டைரக்ட் ஆக்ஷன் இல்லையா. டைரக்ட் ஆக்ஷன்ல வந்து பார்த்து எப்படின்னா அந்த ரூப கவிராஜர் வந்து ஃபீல் பண்றது வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்கு. உண்மையிலேயே அந்த அஃபென்ஸ் வந்து என்ன ஆகும்னாக்கா மன வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா. மன வருத்தத்தை கொடுத்தா தட் வில் கிரியேட் வாட், நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லையா. ஸோ அப்ப அந்த வைப்ஸ் வந்து நமக்கு வந்து நாம் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னோ, நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் கேட்கணும்ட்டு வந்து அந்த சந்தர்ப்பத்துல அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம அந்த கிளாஸ்ல அசோசியேஷன் ஆயிருக்கோமோ, உண்மையான அந்த சங்கதி வந்து நம்மளால வந்து நம்ம கிட்ட வந்து சேராது. ஸோ உண்மையிலேயே இந்த அஃபென்சஸ்னால என்ன நடக்கும்னாக்கா, நம்ம அந்த சாது சங்கத்துல வந்து ஆக்டிவா வந்து நம்மளால வந்து ஈடுபாடு கொள்ள முடியாது. அதெல்லாமே வந்து ஒரு தடை கற்களா வந்து நிற்கும். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ஆனா இந்த அஃபென்சஸ் இல்லாம நம்ம செய்யும்பொழுது என்ன கிடைக்கும், நமக்கு வந்து நம்ம கிட்ட ஹம்பிள்னஸ் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய திருநாமங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுக்கு வந்து நல்லாவே வந்து மேன்மையான ஒரு ஸ்வரத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அப்படின்னா அதுல ஈடுபாடு கொடுக்கும் இல்லையா. அதாவது கீர்த்தனைய சதாஹரிகி இல்லையா, எப்பவுமே இறைவனுடைய கீர்த்தனங்களை பாடுறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து நமக்கு ஏற்படுத்திக்கும். ஸோ நமக்கு அதெல்லாம் இல்லாம போகுதுனாக்கா நாம எங்கேயோ தவறு இழைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நாம ரெட்ரோஸ்பெக்ட் நம்மள நாமளே வந்து அனலைஸ் பண்ணணும். மேலும் இந்த பாவங்கள் எல்லாம் நாம வந்து பரிபாலிக்கும் பொழுது அடுத்தவங்களுடைய தவறுகளை நாம கண்டிப்பா நோக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு பக்குவம் நமக்கு கொடுக்கும். ஒரு வர்ஸ்டான ஒரு சண்டாளனா இருக்கக்கூடியவன் இடத்துல கூட அவனுடைய செயல்கள்ல ஏதோ ஒரு சிறு செயல் வந்து மேன்மையா இருக்குன்னா அதை மட்டுமே நமக்கு நோக்கக்கூடிய அந்த திருஷ்டியை வந்து நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். இதெல்லாம் நம்மளுடைய பாவத்துல வந்து வரக்கூடிய மேன்மையான குவாலிட்டிஸ். இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து விருதி செஞ்சுக்கணும்னா நம்ம யாருமே அந்த பிளாட்ஃபார்ம்ல இல்லை. கண்டிப்பா சில சமயங்களை நாம பேசிடுறோம்.
ரொம்ப நிறைய பேசலனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நாம பேசக்கூடியவங்க தான் இல்லையா? அதையுமே தாண்டி தான் நாம வந்து முன்னுக்கு போகணும். புரியுதுங்களா? சோ இந்த மாதிரியான இது வந்து ஒருத்தர் வந்து ஒரு கனிஷ்ட அதிகாரி வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து மல்லிகா மாதாஜி பண்றது எனக்கு விருப்பம் கிடையாது, புஷ்ப மாதாஜி பண்றது எனக்கு விருப்பம் கிடையாது, பிரேமா மாதாஜி பண்றது எனக்கு விருப்பம் கிடையாதுன்னா அதை நான் அவங்க கிட்ட வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்? அவங்களுடைய மனசு எந்த விதத்துல அது வந்து அது பிடிக்கிறதுன்னு என்னோட பர்சனல் இதுவா எடுத்துக்க கூடாது. ஃபர்ஸ்ட் இட் ஷுட் நாட் பி பர்சனல் பெனிஃபிட் இல்லையா? சுயநலத்துக்காக நம்ம அது பண்ண முடியாது. யாருமே அடுத்தவங்களுடைய திருப்திக்காக செயல்பட முடியாது. தட் இஸ் த ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. அவங்கவுங்களுடைய திருப்திக்காக தான் அவங்கவுங்க செயல்படுவாங்க. இதுதான் மனிதனுடைய சுபாவமே. ஆனா ஒருவருடைய செயல் அந்த அத்தனை கூட்டத்திலையுமே வந்து ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும்னா அதை வந்து அவர்களிடத்துல வந்து நாம சொல்வதற்கு வந்து ரொம்ப தயக்கம் என்பது இருக்கும் இல்லையா? சில நேரம் அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா சொல்லலாம். அப்ப எல்லாருமே வந்து அமைதியாயிட்டு அதை வந்து அப்படியே விட்டு கொடுத்துட்டு போகணும்ன்றது கிடையாது. இஃப் யூ ஆர் ஹோல்டிங் சம் பொசிஷன் இல்லையா, அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க அவங்க இடத்துல கண்டிப்பா வந்து எடுத்துரைக்கணும். ஆனா அந்த எடுத்துரைக்கக்கூடிய விதமே வந்து அவர்களை வந்து மாற்றத்திற்கு எடுத்துட்டு வர்றதுக்காக நாம கொண்டு செல்லணுமே ஒழிய அவர்களுடைய தவறுகளை வந்து நாம சுட்டி காட்டக்கூடிய விதமாக இருக்கக்கூடாது இல்லையா? அது வந்து பெரிய ஒரு தண்டனையா அவங்க வந்து அது என்ன ஆகுனா ஈகோவை தான் வளர்த்துக்கும் இல்லையா? ஸோ அதனால நம்ம எதையுமே வந்து ஹேண்டில் பண்ணும்பொழுது அடுத்தவங்களுடைய மனசை வந்து சின்ன பௌதிக காரியமாகவே இருந்தாலும் அடுத்தவங்களுடைய மனசை வந்து நோகடிக்கக்கூடிய செயல்கள் நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. இந்த பக்குவத்தை நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். நேற்று கிளாஸும் அதே தான் இருந்தது. இன்னைக்கு மார்னிங் கிளாஸும் வந்து பாவங்கள், நரக உலகங்கள். சோ ஒரு சிறிய பாவம் பண்ணாலும் அது வந்து நாம் அதுக்கான பலனை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். அது எங்கேயுமே போகாது. இட் வில் பி இன் அவர் பக்கெட் ஒன்லி இல்லையா? நிறைய பேர் வந்து சபிக்கிறது அவன் எந்த நரகத்துல போய் வந்து விழுவானோ தெரியாது, இப்படிப்பட்ட பாவத்தை பண்ணான், இந்த மாதிரி பேசக்கூடியவங்க எல்லாமே உண்டு இல்லையா? ஆனா நாம அவ்வாறு செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ ஒருத்தருடைய மனதை நாம கண்டிப்பா நோகடிக்க கூடாது. அவங்க மனசை நோகடிக்கக்கூடிய செயலை வந்து நாம் என்னைக்கும் செய்யக்கூடாது. இஃப் யூ ஆர் இந்த அத்தாரிட்டி அவங்களையுமே வந்து தனியா கூப்பிட்டு வச்சு இப்படி போனா இப்படி உங்களுக்கு நல்லது அப்படின்ற அந்த பாசிட்டிவ் அப்ரோச்ல தான் அவங்களுக்கு நாம சொல்லணுமே ஒழிய அவர்கள் செய்த தவறையை மட்டுமே சுட்டி காட்ட விடக்கூடிய விதத்துல நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்க ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து கீர்த்தனி அதனால என்ன பலஸ்ருதினாக்கா நல்ல ஒரு அசோசியேஷன் கிடைக்கும் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய எக்ஸாம்பிளே கூட உங்களுக்கு நான் சொன்னேன் இந்த துவாரகா யாத்திரையில இல்லையா? ஸோ யூ ஷுட் நாட் டேக் இட் அஸ் அஃபெண்டிங். அந்த பக்தியை நான் அஃபெண்டிங்காவே எடுத்துக்கல. ஆனாலும் அது ஏன் அது மனசுல வந்து ஒரு க்ஷணம் அது தங்கினதுனால ஏற்பட்ட தடையை அதை கூட நம்ம வந்து ஓவர் கம் பண்ணணும் இல்லையா? ஆனா அதை வந்து நெக்ஸ்ட் டே வந்து அந்த மாதாஜி வந்து பேசும்போது அந்த குட்டி பசங்க வந்து பேசும்பொழுது ரொம்ப அன்பா பேசக்கூடிய பாவம் இம்மீடியட்டாவே வந்தது. ஸோ அப்ப ஏன்னா நம்ம அவங்கள வந்து தவறாகவே எண்ணாத பொழுது கண்டிப்பா அந்த பாவம் வரும். ஆனா இதே ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தா கண்டிப்பா அந்த மாதாஜியை கூப்பிட்டு வச்சு நானு நீங்க இப்படி பண்ணது தப்புதான் அப்படின்னு நான்றதை வந்து நான் சொல்லிட்டு இருப்பேன் நான் இல்லையா? ஏன்னா தவறை தவறு என்று சொல்வதை வந்து நம்முடைய கடமையா ஏற்றுக்கும் போது கண்டிப்பா சொல்லணும்னு நினைப்போம். ஆனா இப்போ அவங்களும் நல்நிலை அடையட்டும். ஏன்னா ஷீ இஸ் ஆல்சோ டிவோட்டி இல்லையா? நான் டிவோட்டிக்குன்னா தவறு இழைக்கக்கூடிய டிவோட்டி எத்தனையோ மடங்கு பரவாயில்லை இல்லையா? சோ நான் டிவோட்டி வந்து எந்த நிலைமையில போய் வந்து அவனுடைய வாழ்க்கையை முடிப்பான்றது தெரியாது. மீண்டும் அவன் எந்த ஜென்மத்தை எடுப்பான், எந்த மாதிரி ரூபத்தை கொள்வான்றது நமக்கு தெரியாது. ஆனா தட்டு தடுமாறி கூட வந்து பக்தி என்ற பாதையில வந்து ஒரு அடி கால் எடுத்து வச்ச ஒரு பக்தன் இல்லையா, கனிஷ்ட நிலையில ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய பக்தன் அவன் எவ்வளவோ பரவாயில்லை பக்தன் அற்றவன் அவன். அப்படிப்பட்டவனை நாம என்ன பண்ணணும்? கை தூக்கி விடுறதுக்கான மார்க்கத்தை தான் நாம காட்டணுமே ஒழிய அவங்க இப்படி தவறு செய்யறாங்க அது செய்யறாங்கன்றத வந்து நாம மனசுல வச்சுக்க கூடாது. சோ அந்த ஒரு பக்குவத்துக்கு வரணும். சோ அப்படிப்பட்ட ஒரு பாவத்துக்கு நாம எல்லாருமே நீங்க எல்லாரும் கூட அந்த நிலையில தான் இருப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய ஏன்னா என்னோட சேர்ந்துதான் நீங்க எல்லாருமே பிரயாணிச்சுட்டு வரீங்க. எனக்கு இந்த உணர்வு வந்திருக்குன்னா உங்களுக்கும் இந்த உணர்வு கண்டிப்பா இருக்கும்ன்றது என்னுடைய பரமான நம்பிக்கை எனக்கு ஜாஸ்தி. ஓகே, பக்தர்கள் வந்து தவறு இழைச்சாலும் பகவான் அவங்கள ஏத்துக்கிறார் இல்லையா? ஏன்னா அவன்
10 தவறு இழைச்சாலும் 3 நல்லது பண்ணியிருக்கான், பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்கான். இது எல்லாமே வந்து அக்கௌண்டபிலிட்டி. அந்த ஒரு சிறு பகவானுக்கு அவ்வளவு கருணை இருக்கும் பொழுது நமக்கு ஏன் இருக்கக்கூடாது? இந்த பிரபஞ்சம் எல்லாம் அவருடையதுதான் பொழுது நாம சிறுகாலம் உபயோகப்படுத்தக்கூடிய நமக்கு எங்க இருந்து வந்தது அந்த உரிமை இல்லையா? So we don't have any possessions இந்த இடத்துல. So எல்லாம் அவரால கொடுக்கப்பட்டது. அதனால அப்படி இருக்கும் பட்சத்துல நாம அனைவரையுமே மன்னிக்கக்கூடிய ஒரு பாவத்தை மட்டும் நாம வளர்த்துக்கணும். அது எந்த ஒரு வேறுபாடுமே இருக்கக்கூடாது. பக்தனோ பக்தன் அற்றவனோ யாரா இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம வந்து மன்னிக்கக்கூடிய பாவத்துக்கு நம்ம போயிடணும். அதை மைண்ட்ல எடுத்துக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். சோ ஒருத்தர் கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை தவிர்த்து நிறைகளை மட்டுமே காணக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தை வந்து நாம கண்டிப்பா கொண்டு வரோம். அப்படி நாம செய்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம we will be able to elevate. ஆனா சில சந்தர்ப்பங்களை நம்மளால செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவோம். ஆனா அதுலயுமே வந்து இறைவன் இடத்துல நாம வேண்டினால் அந்த சூழ்நிலையுமே வந்து இறைவன் வந்து நமக்கு நம்ம குரு மற்றும் இறைவன் இருவருமே நமக்கு வந்து அனுகிரகித்து ஒரு கடினமான சூழ்நிலையுமே சுலபமா கடந்து செல்வதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுதான் இங்க நம்ம பார்த்திருக்கக்கூடிய சாராம்சமே. ஓகே, 2 விதமான இன்ஆக்ஷன் அண்ட் ஆக்ஷன். அப்படின்னா டைரக்டா ஹர்ட் ஆகிறது வந்து ஆக்ஷன். ஓகே, அப்படி டைரக்ட். ரெண்டாவது இன்ஆக்ஷன் வந்து அதாவது சைலண்டா இருந்து அந்த அந்த பாவத்துக்கு நம்ம வந்து அனுமதி வழங்குறோம் பாருங்க, தட் இஸ் கால்ட் அஸ் இன்ஆக்ஷன் இல்லையா? நம்ம பிள்ளைங்கள் தவறு இழைக்கிறதுக்கு நாம அனுமதிக்கிறோம் இல்லையா? தட் இஸ் கால்ட் அஸ் இன்ஆக்ஷன் ஃபார்ம். ஓகே, சில சமயத்துல நம்முடைய கட்டுப்பாடையும் மீறி வந்து சிலதெல்லாம் நடக்கும். நம்ம குழந்தை தவறு செய்யுதுன்னா அதை நாம திருத்த வேண்டியது நம்முடைய கடமை. அந்த குழந்தை ஏத்துக்குதோ இல்லையோ, இப்ப ஏத்துக்கலனாலும் பிற்காலத்துல கண்டிப்பா அது யோசனை பண்ணும் இல்லையா? ஆனா நம்ம அதை தவறு என்றே சொல்லாமல் நம்ம அவங்களை எடுத்துட்டு போனோம்னா இல்லையா, அதாவது தவறு என்று சொல்லாமல் இப்படி போனா இது தவறு, அவங்கள குற்றம் சொல்லக்கூடாது. அந்த செயல்களால என்ன விளையோன்றத வந்து எடுத்துரைச்சு, இதனால என்ன சங்கடம் வரும்ன்றதை எடுத்துரைச்சு நீ இப்படி போனா நல்லதுன்றத அந்த பாதையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை. So here we are not condemning the person. எந்த இடத்துலயுமே ஒரு பர்சனை வந்து கண்டம் பண்ணவே கூடாது. we should never condemn the person. அது அத்தனையுமே பாவம். ஓகே, அத்தனையுமே பாவம். ஒரு பர்சனை வந்து கண்டம் பண்ணவே கூடாது. நிறைய வாழ்க்கையில வந்து நம்ம அனுபவங்கள் வரும்பொழுது சில சமயத்துல பேச வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. அவங்க தவறுதான் இழைக்கிறாங்கன்றது சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு கூட நம்ம தள்ளப்படுறோம். ஆனா அதை கூட நம்ம போக போக வந்து நம்ம we should move forward. அந்த ஒரு பாவத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம பழக ஆரம்பிக்கணும். ஸோ ஒருத்தருடைய தவறு வந்து அவருடைய செயல்களை மட்டும்தான் நாம தவறுன்னு சொல்லணுமே ஒழிய அவரை வந்து நாம நிந்திக்க கூடாது. அது மிக தவறான ஒன்று. அதெல்லாம் பாவமாகவே தான் வரும். அது நமக்கு தெரியாது. பட் இட் இஸ் த சின். சின்ன தவறா இருந்தாலும் அது பாவம் தான். எப்பவுமே அதை மன்னிக்க முடியாது. பிருத்து மகாராஜா தொடர்ந்து சொல்றார், எல்லார் மனங்களிலும் இருந்து கொண்டு நடக்கின்ற வாழ்க்கை இல்லையா, எல்லாவற்றையும் ஒரு சாட்சியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது யாரு? அந்த பரமாத்மா, முழுமுதற் கடவுள். ஒருவனால் அறிய முடியாது. கண்டிப்பா நம்மளால அவரை பார்க்க முடியல, ஆனால் அவர் இருக்கிறதே நமக்கு தெரியல. எல்லா உலகங்களுக்கும் சென்று வரும் உங்களை அறிய முடியாதவர்களும், அதாவது அந்த 4 குமாரர்களும் மக்கள் இருக்கின்றனர். ஏன் பிரம்மதேவனும் சிவபெருமான் கூட வந்து பரமாத்மாவை அடைய முடியாதவன். அதனால பிரம்ம விமோக லீலா ஏற்பட்டது இல்லையா? சிவபெருமான் வந்து ஐ திங்க் அதுவும் ஒரு லீலை இருக்கு, எனக்கு டக்கு ஞாபகம் இல்ல. சிவபெருமான் வந்து நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் இட் ஆக்சுவலி. ஸோ ரீகலெக்ட் பண்ணிட்டு சொல்றேன். ஸோ சிவபெருமான் வந்து who is the supreme authority அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை வரும். அந்த ஒரு லீலை இருக்கு, நான் கேள்விப்பட்டது இருக்கு, ஆனா எனக்கு ஞாபகம் வரல. வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன் நான். ஓகே, ஸோ பரமாத்மாவை அறிய முடியாதவர்கள் தான் சிவபெருமானும் பிரம்மதேவர் கூட, அவங்களால கூட அறிய முடியாது. ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில், ஆனா when compared to பிரம்மதேவா சிவபெருமான் இஸ் ஹையர் ஆக்சுவலி. ஏன்னா அவர் எப்பொழுதுமே இறைவனுடைய நாமங்களை உச்சாடனம் பண்ணி அவருக்கே தொண்டு இல்லையா, அவருக்கே வந்து அவர் தொண்டாற்றி கொண்டு எப்பொழுதுமே இருக்கார் தியானத்துல. ஸோ he knows that supremacy. ஆனா இந்த உலகத்திற்கு வரும்பொழுது, அவதரிக்கும் பொழுது, அந்த மாதிரி லீலைகள் வரும்பொழுது ஐடென்டிஃபை பண்ண முடியாது இல்லையா? இறைவன் வந்து அதுல அவங்க ஐடென்டிபிகேஷனுக்காக வந்து காட்டுறது கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு லீலை, சில சமயத்துல அந்த லீலையை வந்து அனுபவிக்கணும்னு கூட அவங்க வந்து செயல்படுவாங்க. ஒரு சில வியாக்கியானத்துல வரும்போது பிரம்மர் வந்து அறியாமல் தான் செய்தார் அந்த பிரம்ம விமோகன லீலா அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களை நம்ம வாசிக்கும் பொழுது
பிரம்மர் வந்து ஹி வாண்ட் டு ரிஜாய்ஸ் தட் பாஸ்ட் டைம், அதனாலதான் அப்படி செஞ்சார் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுது இல்லையா. அதே போலதான் சிவனுக்கு கூட அப்ளிகபிள். ஓகே, ஸோ லெட் அஸ் லீவ் தட். அந்த இது வந்து கருத்து வந்து பிரம்மருக்கும் சிவபெருமானுக்கே விட்டுறலாம். அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாம செய்யறாங்களா அப்படிங்கறது அவங்களோட போகட்டும். ஆனா நாம என்ன கத்துக்கணும்னா, இறைவனுடைய அளவிட முடியாத ஆற்றலை வந்து நம்மளால என்னைக்குமே வந்து புரிந்து கொள்ள முடியாது. அந்த ஒரு கான்செப்டை வந்து நாம புரிஞ்சுக்க தயாராகணும் இல்லையா. பிரம்ம விமோக லீலாலே அதே மாதிரிதான் பகவான் வந்து அநேக அதாவது ஆயர்களாக இல்லையா, அதாவது அந்த ஆயர்பாடி குழந்தைகளாக, அதுக்கப்புறம் வந்து பசுக்களாக கன்றுக்குட்டிகளாக அவர் வந்து விரிவங்கம் அடைந்து, ஏன்னா அவங்க எல்லாருமே யார் கவர்ந்து சென்றது, பிரம்மர் வந்து கவர்ந்து சென்று விட்டார். ஸோ அவருடைய இதுல வந்து ஒரு ஜனம், ஆனா இங்க ஓராண்டு காலம் பகவானுடைய விரிவங்கங்கள் தான் அந்தந்த வீட்டு பிள்ளைகளாகவும் கன்றுக்குட்டிகளாகவும் இல்லையா ஸோ இருந்தது. ஸோ அது தெய்வீக நிலை வந்து அதை வந்து யாராலுமே வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியல. ஆனா மாற்றங்கள் என்று இருக்கிறத மட்டும் அவங்களால உணர முடிஞ்சது. ஆனா நல் மாற்றம் என்றால் பெற்றோர்கள் வந்து ரொம்பவுமே ஆனந்தம் கொள்கிறார்கள் இல்லையா. சோ அது மாதிரி பரமாத்மாவை கூட அறிய முடியாத நிலையில் இருக்கிறவங்க யாரு, பிரம்மாவும் சிவபெருமான் கூட அதற்கு விதிவிலக்கு கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்குது. முகியந்து எத் வீசி சூரைய இல்லையா, படிச்சிருக்கணும். ஜென்மாதர்ஷி ஜென்மாதர்ஷிய எத, ஒரு நிமிஷம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வருது. முகியந்தி யத் சூரையா தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவயே முகியந்தி யத் சூரையா. ஜன்மாத்யஸ்ய யதான்வயாதிதரதசார்தேஷ்வ விக்னாஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவயே முகியந்தி யத் சூரையா. அதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஸ்லோகம் இது ஆக்சுவலி இல்லையா. ஏதோ அன்பயா இதரஸ்த சாத்தேஷ்வ அபிக்னா ஸ்வராத், இதெல்லாமே அபிக்னா ஸ்வராத் இதெல்லாமே அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகே, பகவானுடைய சுதந்திரமானவர். சோ முஹ்யந்தி எத் சூரையா இல்லையா, அவருடைய ஹிருதயத்துல இருந்து அவர் என்ன பண்றார், அவர் வந்து பிரம்மருடைய ஹிருதயத்துல வந்து வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாரு இல்லையா. இ மேனிஃபெஸ்ட் ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி நம்ம பகவானுடைய நிலையை வந்து நம்மளால என்றைக்குமே புரிஞ்சுக்க முடியாது. உயர்ந்த தேவர்களான பிரம்மதேவன், சிவபெருமான், இந்திரன், சந்திரன், இந்திரன் கூட அந்த மழை பொழிந்து இல்லையா, கோவர்தன இது வந்து பகவான் வந்து லீலையை புரிந்தார். சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் முழுமுதற் கடவுளை அறிந்து கொள்ளும் முயற்சியில் குழப்பம் முறுகின்றனர். இட் இஸ் லைக் எ இல்யூஷன். அவங்களுக்கே அது மாயையா இருக்கு, நமக்கு எப்படி இருக்கும் ஒண்ணுமே புரியாது. பூமியில் கிருஷ்ணர் இருந்த போது கூட பிரம்மதேவனும் தேவேந்திரனும் அவரை தவறாகவே புரிந்து கொண்டனர். ஸோ ஒரு இடத்துல தவறு, இன்னொரு இடத்துல அவங்க ரிஜாய்ஸ்மெண்ட்னு சொல்றாங்க. ஸோ வாட் எவர் இட் மேபி, இது அவங்களுடைய கருத்துக்கள் ஆக்சுவலி. ஸோ முழுமுதற் கடவுளான அதாவது முழு மெய்ப்பொருளை அருவமானவர் என்று சொல்லும் யோகிகளையும் ஞானிகளையும் பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கு இல்லையா. அது போலத்தான் உயர்ந்த பெரியவர்களும் வைணவர்களுமான 4 குமாரர்களை இல்லையா, அவர்கள் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா லோகங்களுக்கும் சென்று வந்தும் சாதாரண மனிதனின் கண்களுக்கு அவர்கள் புலப்படுவது கிடையாது. சனாதன கோஸ்வாமி பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண சென்ற பொழுது சந்திரசேகர் ஆச்சாரியாரால் அவரை அடையாளம் காண முடியவில்லை. முடிவாக முழுமுதற் கடவுள் எல்லோர் இதயங்களில் இருந்து அவரது தூய்மையான பக்தர்களான வைணவர்கள் உலகின் எல்லா பாகங்களிலும் சென்று வந்தும் ஜட இயற்கை குணங்களின் கீழ் இருப்பவர்களுக்கு வைணவர்களோ பிரபஞ்ச தோற்றங்களோ காரணகர்த்தாவான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. இது எல்லாருக்குமே பொருத்தம் இல்லையா. அதாவது நம்முடைய தெய்வீக நிலை வந்து எப்படிப்பட்டதாக அமையணும்னாக்கா, நம்ம பண்ணக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் எதுவா இருந்தாலும் அதை வந்து நம்ம இறைவனுக்கென்று ஆற்றும் பொழுது இல்லையா, அவருக்கென்றே, அதாவது நம்ம அனன்ய பக்தியா பண்ண ஆரம்பிக்கும் பொழுதுதான் ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு வந்து பக்குவம் என்பது வரும். மேலும் இறைவனை காணக்கூடிய அந்த திவ்ய கண்கள், காதுகள், இதெல்லாமே நமக்கு தெய்வீக நிலையை அடையும். ஸோ அவர்கள் எப்படிப்பட்ட, அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இவங்க எந்த பிரபஞ்ச தோற்றத்திலுமே வந்து இருந்தாலும் இல்லையா, எந்த யூனிவர்ஸ்ல இருந்தாலும் இல்லையா, ஆனா அவங்க எல்லா இடத்துலயுமே அவங்க இறைவனுடைய துண்டு ஆற்றி கொண்டிருந்தாலும் ஒருவர் அதை வந்து உணர முடியாத பொழுது, அதாவது நம்ம எதிரில் 4 குமாரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியாத ஒரு தருணத்தில் இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் வந்து
அப்படிப்பட்டவர்கள் வந்து எதையுமே வந்து புரிஞ்சுக்க முடியாது. அப்படின்னா அவங்களுடைய பக்தியினுடைய லெவல் வந்து உணரக்கூடிய விதத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா இன்னும் அந்த முயற்சி என்பது அவங்க கண்டிப்பா மேற்கொள்ளணும். அவங்களுடைய பக்தி வந்து பூர்ணத்துவம் அடையாம நிலையில இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தருடைய பக்தியினுடைய பூர்ணத்துவம் அடைந்த நிலை இங்க பிருத்து மகாராஜா பீயிங் ஏ கிரேட்டஸ்ட் டிவோட்டி. மேலும் அவர் வந்து இறைவனுடைய ஒரு விரிவங்கம் இல்லையா, அப்படி ஒரு சக்தி ஆவேச அவதாரம். அவரால் வந்து உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய சக்தி என்பது உண்டு. ஏன்னா அவருடைய பக்தி வந்து அந்த நிலையை அடைந்திருக்கு. அதனால 4 குமாரர்கள் அங்கே வந்திருக்கிறத வந்து அவரால காண முடிஞ்சது. ஆகவே ஒருவனால் முழுமுதற் கடவுளையோ அல்லது ஒரு வைணவரையோ பௌதிக கண்களால் பார்க்க முடியாது இல்லையா. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு வைஷ்ணவா வரான்னா அவங்களுடைய இன்டர்னல் குவாலிட்டிஸை வந்து நம்ம வந்து அவங்களுடைய செயல்கள் மூலியமா, அவங்க பேச்சு மூலியமா, அவங்களுடைய பார்வை மூலியமா நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம வளர்த்துட்டு இருக்கணும். அப்போ நாம வந்து இந்த பக்தி பாதையில முன்னேறின்னு இருக்கோம்னு அர்த்தம். ஆனா ஒருவேளை அதெல்லாம் அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் இல்லைனாக்கா நாம இன்னும் வந்து பக்தி பாதையில பிரயாணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். ஒருவன் தன் புலன்களை சுத்தம் செய்து பகவானுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபட வேண்டும் இல்லையா. சோ புலன்களை ஸ்நானம் பண்ணி ஒரு நாளைக்கு 3 வாட்டி கூட ஸ்நானம் பண்ணக்கூடிய உண்டு. ஓகே, மினிமம் 2 times we have to take bath இல்லையா. எப்பெல்லாம் நம்ம இறைவனுக்கு நைவேத்தியம் பண்றோமோ அப்ப சாப்பிடாம நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணணும். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லையா. நம்ம பெங்களூர் இஸ்கான்ல நம்ம இதை கத்துண்டோம், கரெக்ட் இல்லையா. குளிச்சுட்டு வந்து நாம அங்க குக்கிங்க்கு தீட்சை பெற்றவங்க வந்து உள்ள போயிட்டு நம்ம வந்து we can cook for the deities. ஸோ அதுக்கு நாம அந்த சமயத்திலேயே குளிச்சு வந்துதான் நாம வந்து சுத்தமா, ஏன்னா எந்த ஒரு உணவும் எடுத்துட்டு இருக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து யூரினல்ஸ் இதெல்லாமே பாஸ் பண்ணிட்டு நம்ம அதே உடையோட இருக்கக்கூடாது. இதெல்லாமே வந்து மிக முக்கியமான ஒரு ஒன்று. இறைவனுக்கு பார்த்து பார்த்து ஏன் அதெல்லாம் அந்த மாதிரி செய்யணும்னா, when we have நம்ம இந்த அழுக்குகளோட நம்ம வந்து உணவு எடுத்துக்கொண்டா நமக்கு சோம்பேறித்தனம் என்பதும் வயிறு நிறைஞ்சா எல்லாமே நிறைஞ்ச மாதிரி இல்லையா. we will feel laziness. இதெல்லாமே வந்து விளையக்கூடிய உப செயல்கள் நம்ம கிட்ட இல்லையா. ஸோ லேசினஸ் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த நம்ம குக்கிங்ல கூட நம்ம ஈடுபாடோட மனசை வந்து லைத்து பண்ண முடியாது. அதுதானே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஓகே, இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். அதே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வந்து டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து அந்த ஃபோக்கஸ்டா அதை பண்ணும்பொழுது நம்ம அது ஈடுபாடு வந்து வயிறு பசியோடயே இருக்கும்போது செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஈடுபாடே பண்ணிடும். வயிறு நிறைஞ்சதுனாக்கா சோம்பேறித்தனம் கண்டிப்பா வரும். அதான் நம்ம வி ஷுட் ஆல்வேஸ் ஹேவ் தட் கிளீன்லினஸ். எதுக்கு மெயினா சொல்லப்படுறதுக்கான காரணமே இதுதான். ஸோ இதை நம்ம ஏன் சொல்றாங்கன்றத நம்ம அனலைஸ் பண்றது இல்லை, இது சொல்லிட்டாங்களே அப்படின்றதுதான் நம்ம வந்து சொல்லுவோம். இன்னைக்கு கூட என்னுடைய பொண்ணை நீ கிச்சனுக்கு வராத அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா அவங்களுக்கு இந்த விளக்கத்தை வந்து சொல்லுவேன். ஸோ அது சொன்னாதான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் இல்லையா. பிளைண்டா நம்ம வந்து நீ குளிக்காம வராத அப்படிங்கறத வந்து நாம சொன்னோம்னா அதனுடைய வேல்யூ வந்து தெரியறதில்லை. வி ஷுட் டெல். ஸோ இந்த சோம்பேறித்தனம் வரும், அதனால வந்து நமக்கு ஈடுபாடு இருக்காது. அப்படிப்பட்ட பாவம் அந்த வைப்ரேஷன் கூட அந்த வெஜிடபிள்ஸ் குக்கிங்கு எல்லாமே வந்து கேரி ஃபார்வர்ட். இன்னொன்னு சமைக்கும் பொழுது வந்து பேசக்கூடாது. ஒன்று நம்முடைய எச்சல் விழும், ரெண்டாவது வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களுடைய பிரதிபலிப்பு இல்லையா, அது எல்லாமே அந்த பாவம் எல்லாம் அந்த ஃபுட்ல போய் கேரி ஃபார்வர்ட் ஆயிடும். அதனாலதான் நம்ம சமைக்கும் பொழுது பேசக்கூடாது. ஸோ ஆனா நீங்க என்ன பண்ணலாம், பகவானுடைய மந்திரங்களை மனசுக்குள்ள அவருடைய புனித நாமங்களை மனசுல சொல்லிட்டே போலாம். ஸோ அது அதனுடைய வைப்ரேஷன் வந்து அந்த உணவுல வந்து கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். அப்படிப்பட்ட உணவு சாப்பிடுத்தா நம்ம வந்து there will be a lot of changes. ஏன் இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல நிறைய பேர் வந்து இவ்வளவு வருஷங்களா நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம் கொடுக்குறோம், மாற்றங்கள் என்பது அவ்வளவு சீக்கிரம் ஆகல. ஒண்ணு அவங்களுடைய கர்ம பலன்கள் அடர்ந்த கர்ம பலன்களா இருக்கும் ஒண்ணு, ரெண்டாவது வந்து இந்த ஃபுட்டு தயாரிக்கக்கூடிய இடம் வந்து விதம் வந்து கரெக்டா இருக்காதுன்னு அர்த்தம். இது ரெண்டுமே நம்ம ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. வி ஹாவ் டு ரெட்ரோஸ்பெக்ட். ஒரு நாளுமே நம்ம வந்து மாற்றத்துல வந்து மேன்மையா போயிட்டே இருக்கணுமே ஒழிய நம்ம வந்து மீண்டும் வந்து கீழே வரக்கூடிய நிலைக்கு வரக்கூடாது. ஸோ இந்த பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, குடும்ப பற்றுடையவர். அதான் நான் கடவுளை ஒரு வைணவராக ஒருவன் தன் புலன்களை சுத்தம் செய்து பகவானுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபட வேண்டும். அதன் பிறகே படிப்படியாக அவன் முழுமுதற் கடவுளை வைணவராக யார் என்று உணர முடியும். ஸோ எது தரப்புல இருக்கிறவங்க வந்து ஒரு அவருடைய வைணவ நிலை, அவரை வந்து விப்ராவா இல்ல வந்து ஒரு சாதாரண கனிஷ்ட அதிகாரியா மத்தியம அதிகாரியா உத்தம அதிகாரியா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி வந்து பகவான் கொடுத்திருக்கார். ஆனா அந்த நிலைக்கு நாம வந்து
பழக ஆரம்பிக்கணும். அதற்கு நாம் ஆற்றக்கூடிய தொண்டுல வந்து தூய்மையும் மனசை வந்து படுத்தணும்னா நாம ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சுற்றுப்புற சூழல், நம்ம ஈடுபடக்கூடிய செயல்கள் எல்லாமே நாம சுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகே, நாங்க இப்ப வரும்பொழுது கூட இந்த சோம்நாத்ல வந்து இஸ்கான்ல வந்து ஸ்டே பண்ணோம். ஓகே, அங்க இன்னும் கொஞ்சம் இன்னசென்ட்டா இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் தான் இருக்காங்க. அப்படின்னா அவங்க செய்யறது வந்து கரெக்டா இல்லையா அப்படிங்கறது வந்து இப்போ ஒரு பழங்க மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும் பொழுது ஒரு முறை வாஷ் பண்ணா கண்டிப்பா தட் வில் நாட் கிவ் கிளீன்லினஸ். அவங்க ஒரு முறை வாஷ் பண்ணி அங்க வச்சுட்டே இருந்தாங்க. நாங்க யாருமே எதுவுமே தவறாவே நினைக்கல. ஸோ மறுபடியும் அவங்க கொடுத்ததை எடுத்துட்டு வந்து நாங்க இன்னும் 2 வாட்டி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான், ஏன்னா அந்த ஃப்ரூட்ஸ் வந்து அப்படியே டைரக்டா வந்து டிவோட்டிஸ் சாப்பிடுவாங்க இல்லையா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அந்த அழுக்கோடயே இருக்கக்கூடியதான முதல்ல நாம என்ன பண்ணுவோம், இறைவனுக்கு நைவேத்தியமா படைப்போம். அவருக்கு கூட வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணும் இல்லையா. ஸோ இட் வில் கோ, தட் இஸ் அ மேஜர் பாயிண்ட். ஸோ இறைவனுக்கு படைக்கிறது சுத்தமா இருக்கணும். அந்த சுத்தம் இல்லாம நாம அதை வந்து ஸ்வீகரிச்சோம்னாக்கா அந்த அழுக்கோடைய நாமளும் வந்து இட் வில் நாட் கிவ் எ பியூரிட்டி இல்லையா. இந்த செயலை நாங்க பார்த்தோம். ஐ திங்க் இந்திரா மாதாஜின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இந்திரா மாதாஜி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க 3 இல்ல, அவங்க 7-8 வாட்டி கூட நல்லா கழுவுனாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீட்டா அந்த கிரேப்ஸ் இதெல்லாமே வந்து நல்லா அலம்பி ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டு படைச்சோம். ஸோ அது மாதிரி அதனால அந்த பக்தர்களை நாம தவறு எண்ணக்கூடாது. சரி, அவங்களுக்கு தெரியல, அது ஒரு பெரிய ஸ்மால் இஸ்கான் ஆக்சுவலி, ரொம்ப ரொம்ப சிறிய இஸ்கான் ஆக்சுவலி. ஸோ அந்த நிலையில அவங்க அட்லீஸ்ட் அவங்க அதை நமக்கு ப்ரொவிஷன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க இல்லையா, அந்த சேவை பண்றதுக்கு. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ அந்த அந்த நிலையை அங்க பார்க்கும்பொழுது இன்னும் ஆரம்ப கட்டத்துல எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க கனிஷ்ட நிலையில. ஆனா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மென்மையா எடுத்துட்டு போக்குறதுக்கு வந்து நம்ம பாதையை வந்து அமைச்சு கொடுக்கணும். ஆனா அவங்கள போய் நீங்க இப்படிதான் பண்ணீங்களேன்னு நம்ம சொல்ல முடியாது. தட் இஸ் நாட் ரைட் இல்லையா. ஸோ அவங்க பண்ணதை மீண்டும் எடுத்துட்டு வந்து நாம இன்னொரு 2 ரவுண்டு அலசி நீட்டா எடுத்துட்டு போயிட்டு வச்சோம். ஸோ இது ஏன்னா இந்த சுத்தம் என்பது ரொம்ப முக்கியம். மினிமம் 3 times வி ஷுட் வாஷ். ஆக்சுவலி வீட்டுல நாம எதை செய்தாலுமே இந்த பழங்கள் காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து மினிமம் வந்து 3 வாட்டி அந்த அழுக்கு மேல நல்லா போற மாதிரி நம்ம அலம்பி அதை தொடச்சி, இப்போ ஆப்பிள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தொடச்சே வைக்கலாம். இல்லைன்னா அப்படியே அது நீர் வந்து வடியறதுக்கான அந்த ஃபில்டர் பவுல்ல போட்டு வச்சு அது ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு நம்ம எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நாம செய்ய வேண்டிய ஒன்று. ஸோ பிரசாதம் என்பது இட் இஸ் நாட் எ ஈஸி ப்ராசஸ். சுத்தமா செய்ய வேண்டிய ஒன்று. இப்படியெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்யும் பொழுது நம்ம இறைவனை வந்து உணர்றதுக்கான பாதை நமக்கு சுலபத்துல கொடுப்பார். இறைவனே கொடுப்பார் உள்ளுக்குள்ள. ஓகே, அதனா அபிதே தன்யா சாதவோ கிருஹமேதினா யத்ருஹாஹி ஹர்ஹி வர்யாம்பு த்ருணாம் பூமீஸ்வராவராக. அதனால வெளியில ஹோட்டல்ஸ்ல எல்லாம் நம்ம ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு வாட்டி கூட வந்து அப்படி போட்டு எடுத்து போட்டு அப்படி பண்ணிடுவாங்க இல்லையா. அவங்க ஏதோ ஒன்று டேஸ்ட் பவுடர் போடுவாங்க, சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம வெளியில ஹோட்டல்ல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா இதுக்கு தான் காரணம். தட் இஸ் ஒன்லி ரீசன், வேற எதுவுமே கிடையாது இல்லையா. ஒண்ணு இது, இன்னொன்னு அவங்க இறைவனுக்கு அர்ப்பணிக்க மாட்டாங்க. தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பாவம் நீங்கிய உணவு கிடையாது அது. வேற வழி இல்லாம நாம என்ன பண்ணுவோம், ரொம்ப முடியாத பட்சத்துலதான் நம்ம எங்கேயாவது ஒரு வெஜ் ஹோட்டல்ல ஒரு 2 இட்லி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படும். அதையுமே அவாய்ட் பண்ண முடிஞ்சா அவாய்ட் பண்ணிட்டு போயின்னே இருக்க வேண்டியதுதான். திஸ் இஸ் வாட் வி ஹாவ் டு ஃபாலோ இல்லையா. ஒண்ணு இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்காது, 2வது வந்து சுத்தமாவும் அது செயல்படுத்திருக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி ஹோட்டல்ஸ், நன் ஆஃப் த ஹோட்டல்ஸ் வந்து உங்களுக்கு அந்த கிளீன்லினஸ் வந்து கண்டிப்பா மெயின்டைன். அவங்களுடைய கிச்சன்ல போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா சாப்பிட மாட்டீங்க. ஸோ ஐ ஹாவ் த ஆப்பர்ச்சுனிட்டி வெஜ் ஹோட்டல்ஸ்லேயே பிஃபோர் தீக்ஷா ஒன்லி ஐ ஹவ் கான். அங்க ஒரு புறம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி போயின்னு இருக்கும், ஒரு புறம் வெஜிடபிள் கட் பண்ணின்னு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யூ மே ஃபீல் ஐயோ இதெல்லாம் வேணுமா, நம்ம வீட்லயே நம்ம பரவாயில்ல, நம்ம நான் டிவோட்டியா இருந்தா கூட நம்ம கிளீனா தான் பண்றோம்ன்றத திருப்தியோட நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு நினைப்போம். இந்த இந்த ஒரு சூழல் வந்து நீங்க அந்த அடுப்புல போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடுப்பு இருக்கக்கூடிய ஏரியால வி வில் நாட் ஃபீல் லைக் ஈட்டிங் ஒன்லி. அதனால்தான் பண்ணும்பொழுது நம்ம டெம்பிள் எல்லாம் கூட ஏன் அவ்வளவு சுத்தத்தை வந்து மெயினா சொல்றாங்கன்னாக்கா தட் வில் கிவ் மோர் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லையா. பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தாதான் நம்ம கிட்டயுமே மாற்றம் வரும். நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு மாற்றத்தை நெகட்டிவா தான் கொடுக்கும். ஸோ வி ஷுட் திங்க் ஆல் திஸ் ப்ராக்டிகாலிட்டி. ஓகே, குடும்ப வாழ்க்கையில் பற்றுடையவன் பெரிய செல்வந்தனாக இல்லாது இருந்த போதும் அவனது இல்லத்தில் தெய்வீக அருளாளர்கள் விஜயம் செய்வதால் அவன் மிகவும் பெருமையுடையவனாகிறான். ஸோ இஸ் பீன் குளோரிஃபைட் தேர் இல்லையா. நமக்கு வந்து சாது வந்து இந்த வீட்டுல
காசு இருக்கு இந்த வீட்டுல வந்து காசு கிடையாதுன்ற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. சாதுக்கள் எல்லோரிடத்துலயுமே சமமா இருப்பாங்க. ஒரு வீட்டுல வந்து அவங்க வந்து அடியெடுத்து வைக்கிறாங்கன்னா அந்த வீட்டு கிரகஸ்தனுக்கு வந்து பெருமை என்பது உண்டு. அவ்வருளாளர்களும் நீரும் அமர்வதற்கான ஆசனமும் உபச்சார பொருட்களும் வழங்கும் அந்த வீட்டின் எஜமானனது பணியாட்களும் பெருமை அடைகின்றனர். ஏன் அவனது இல்லமே பெருமை அடைகின்றன. சோ அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒட்டு மொத்தமா அது வந்து கிளியரா ஆகுது. அதனாலதான் நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்க கூட வந்து தூய்மையை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு நாம எடுத்துரைக்கணும் இல்லையா. ஸோ வீட்டுல வரவங்க வேலை செய்யறவங்க நிறைய பேர் வீட்டுல வந்து குளிக்காம தான் வருவாங்க இல்லையா. அதை வந்து நீங்க கண்டிப்பா மாற்றத்துக்கு கொண்டு வரணும். ஸோ இங்க முடிச்சுட்டு போய் குளிப்போமேன்னு நினைப்பாங்க அவங்க. அந்த அழுக்கோடையே அவங்க சுத்திட்டு இருப்பாங்க, அங்க தூய்மையே இருக்காது இல்லையா. ஸோ எங்க வீட்டுல ஸ்ட்ரிக்டாவே நான் சொல்லியிருக்கேன், நீங்க காலையில குளிச்சுட்டு மட்டும் தான் வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வேணா மறுபடியும் போய் குளிச்சுக்கிட்டோம், தட் இஸ் ஃபைன் இல்லையா. பட் குளிச்சுட்டு தான் வரணும் அப்படிங்கறது வந்து நம்ம வந்து சில செயல்களுக்கும் நாம கண்டிப்பா, ஏன்னா நிறைய இடங்கள்ல நாம அவங்கள வந்து வெஜிடபிள் இதுக்கு எடுத்து வைக்கிறது, அதை வந்து கிளீன் பண்ணி வைக்கிறது, இதுக்கெல்லாம் நம்ம அவங்கள வந்து உபயோகப்படுத்திக்கிறோம். ஸோ அப்படி ஹோல் டே வேலை செய்யறவங்களுக்கு வந்து நாம கண்டிப்பா இஃப் இட் இஸ் 1 hour தட் இஸ் டிஃப்ரெண்ட். பட் நாம என்ன பண்றோம், எங்க மாமியார் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க அலம்புனது இன்னொரு வாட்டி ரின்ஸ் பண்ணி தொடச்சு உள்ள வைப்பாங்க. தட்ஸ் வாட் ஐ ஹவ் சீன் ஆக்சுவலி. ஓகே, அவங்க எதுக்கு பண்றாங்கன்றத நான் அப்ப கேட்டது கிடையாது, மேபி 10-15 years எல்லாம் பிஃபோர். பட் திஸ் இஸ் ஹவு வி ஹாவ் டு. ஏன்னா நம்ம அந்த குளிச்சு முடிச்சு அந்த பாத்திரத்தை தான் நாம வந்து உபயோகப்படுத்துவோம் இல்லையா சமைக்கிறதுக்கு. ஸோ இத்தனை மடி என்பது ஏன் அப்படிங்கறது வந்து நமக்கு சொல்லி வச்சாங்கன்னா உட்புற தூய்மைக்காக தான் இது சொல்லப்பட்டது இல்லையா. நமக்குள்ளேயே நம்ம சுத்தி தூய்மையை நம்ம பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள வந்து தூய்மையை வந்து நாம கண்டிப்பா அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மடியை வந்து கொண்டு வந்தாங்க. ஓகே, இந்த உலகத்தில் ஒருவனின் பணம் இல்லை என்னாலும் இருக்குதுன்னாலும் எல்லாம் ஒண்ணுதான், சாதுக்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. ஆனால் பௌதிக அருளாளர்கள் ஒரு ஏழையின் குடிசைக்கோ அல்லது இல்லத்திலோ அதிக ஈடுபாடு உடையவனிடமோ வருகை, அதாவது கர்மகாண்டில இருந்தா கூட தருவதற்கு தயாரா யார் வீட்டுக்குமே போவாங்க. திஸ் வாஸ் ஒன் ஆஃப் த செஷன்ஸ் ஐ திங்க் லாஸ்ட் வீக். ஐ திங்க் நண்டி பிரபுஜி தான் பேசினார். ஏன்னாக்கா அந்த வீட்டுக்கு போகும்பொழுது நிறைய ஜபமாலையோட, இனிமே வந்து பிரபுஜி போனாருன்னா ஜபமாலைகள் எடுத்துட்டு வருவாங்க. நான் டிவோட்டிஸை கூட நீங்க இன்வைட் பண்ணலாம். ஐ திங்க் உஷா மாதாஜி யூ கேன் இன்வைட் இன் யுவர் இதுக்கு. அவர் மோஸ்ட்லி ஜபமாலையோட வராரான்னு எனக்கு தெரியாது. இஃப் பாசிபிள் நீங்களே கூட இந்த 20 rupees 30 rupees வச்சுருக்கேன் 3-4 மாலை வச்சுருக்கேன். எஸ், நீங்க வந்து ஒரு இல்ல லாஸ்ட் டைமே கொடுத்தேன் நானு. பிரபுஜி அதான் சொன்னார், பரவாயில்லையே ஐ டென்ட் சே எனிதிங், யூ ஆர் ஏபிள் டு டு இட் அப்படின்னு. நான் பிரபுஜி பார்க்க வந்தவர் 2 பேரும் வந்து நான் டிவோட்டிஸ் தான். பட் தே ஹவ் கிவன் டொனேஷன் டு இது. அவங்க பார்க்க வந்த போது why don't you do one round அப்படின்ட்டு பிரபுஜி வந்து சொன்னாரு. அவங்க அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் உடனே உள்ள போயிட்டு மாலை எடுத்துன்னு வந்து சொன்னேன். ஸோ கேன் ஐ ஹேவ் இட் அப்படின்னாங்க. சரி நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு. அப்புறம் நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் மாலை வேணும். ஓகே, பட் நீங்க கொடுக்கறது வந்து யூ ஷுட் கிவ் இட் அஸ் எ கிஃப்ட் ஃபார் them. ஓகே, சோ அங்க அவங்க கிஃப்ட் தான், இல்ல நம்ம பணம்லாம் வாங்க மாட்டேன். இன் ஜெனரல் உங்களை சொல்லல, நம்ம வீட்டுல யாராவது ஒரு வந்தாங்கனாக்கா, ஈவன் திஸ் லெசன் ஆக்சுவலி லாஸ்ட் வீக் எப்பயோ இந்த கிளாஸ்ல சொன்னாரா இல்ல வந்து அங்க யாத்திரையில சொன்னாரா எனக்கு ஞாபகம் இல்லை. பட் வி நீட் டு ஹேவ் ஜபா பீட்ஸ் வீட்டுல. ஸோ வரவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து ஜபா பீட்ஸ் கொடுத்தோம்னா அங்கேயே ஒரு மாலை வந்து அவங்கள ஜபம் பண்ண வச்சுட்டு லெட் தெம் டேக் தட், ஸோ தட் அட்லீஸ்ட் வி வில் மேக் தெம் டு ரிசைட். ஸோ ஒரு சாது வந்தா எத்தனையோ பேர் எலிவேஷன் ஆயிடுவாங்க அவங்களோட திருஷ்டியால. ஸோ மேலும் அவங்க எல்லாம் கரை சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால நம்ம வந்து வி வில் ஏபிள் டு கெட் த ஜபா பீட்ஸ். ஸோ உங்க காங்கிரிகேஷன்ல அங்க இருக்கிறவங்க நான் டிவோட்டிஸ் அப்படின்னா ஜபம் பண்ணாத டிவோட்டிஸ்னா வீட்டுல பக்தர்களா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம காங்கிரிகேஷன்ல இல்லாதவங்களை வந்து நம்ம நான் டிவோட்டி லிஸ்ட்ல தான் வச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு நீங்க இந்த பீட்ஸை வந்து கொடுங்கோ. ஓகே, ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா அவங்க அங்கேயே வந்து அந்த ஜபத்தை சங்கீர்த்தனத்துல ஈடுபட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா அதுவே அவங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்து அவங்க வந்து ஜபத்தை வந்து மேன்மையா எடுத்துட்டு போவாங்க. ஓகேங்களா. ஸோ தட் ஒன் வே யூ ஆர் இன்வோக்கிங் த spiritual thing in them, the real spirituality you will get invoked. இது வரைக்குமே நம்ம தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டு இருந்த பக்தி வேறு. ஆனா பக்தி இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுட்டு பண்றோம் பாருங்க, பக்தியினுடைய மகிமையை தெரிஞ்சு பண்றது, அதுதான் உண்மையான பக்தி பண்ணக்கூடிய முறை. ஸோ அது ஒரு பக்தரிடத்துல இருந்து மட்டும்தான் அதை வந்து நம்ம பெற முடியும். ஸோ அதனால நீங்க யூ கேன் கிவ் பிரபுஜி கையாலேயே வந்து கொடுக்க வச்சு நீங்க செய்ய வைங்க. ஓகே, இட் பாசிபிள்.
சோ ஒரு ஏழையின் குடிசைக்கோ அல்லது இல்லறத்தில் அதிக ஈடுபாடு உடையவனாகவோ வருகை தருவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். இவ்வாறு நேரும் பொழுது அவ்வீட்டின் எஜமானனும் தனது பணியாட்களுக்கு கூட கொடுக்கலாம். பெரியவர்களின் பாதங்களை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரும் அமர்வதற்கு இருக்கைகளும் தனது உபசரிப்பதினால் அவர்கள் பெருமை பெறுகின்றனர். ஸோ வந்தவங்களுக்கு வந்து அவங்கள ரிசீவ் பண்ண விதம் இல்லையா, அடுத்து அவங்களை அமர வைக்கக்கூடிய இடம், அவங்களுக்கு வந்த பிறகு அவங்களுக்கு உபசரிப்பு இல்லையா, இதெல்லாம் செய்யும் பொழுது அவங்க மனநிறைவு கொள்கிறார்கள். ஒரு சாது மன நிறைவு அறிந்தா அந்த வீட்டுல வந்து எத்தனையோ மேன்மையான செயல்கள் எல்லாமே நிகழும். முடிவாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதன் கூட தெய்வீக அருளாளின் வருகையால் பெருமை அடைகின்றான். ஆகையினால் தான் ஒரு இல்லறத்தான் ஒரு துறவியின் அருளை பெறுவதற்காக அவரை தன் இல்லத்திற்கு அழைக்க வேண்டும் என்பது வேத முறையில் நாமளே அழைக்கணும். We should always receive them. இம்முறை இப்பொழுது இந்தியாவில் நடைமுறையில் இருக்கின்றது. ஆதலினால் தெய்வீக அருளாளர்கள் அல்ல துறவிகள், ஆத்தன்டிக் பீப்புள், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். காவி உடை கட்டினவங்களை எல்லாரும் உள்ள கூப்பிட்டுக்கூடாது. அதனால அவன் திருடனா இருந்தாக்கா அப்புறம் வம்பு வந்து நமக்கு தான். மாதாஜி தான் கிளாஸ்ல சொன்னாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுற போறீங்க. யூ ஷுட் நோ த பர்சன். அதுக்கப்புறம் தான் அவங்களை அழைக்கணும். ஓகே, பிளைண்டா ரோட்ல போறக்கூடியவனெல்லாம் நம்ம வந்து அழைக்க கூடாது. ஓகே, நமக்கு தெரியாது அவங்க எந்த அளவுக்கு ஆத்தென்டிசிட்டி அப்படிங்கிறது தெரியாது. ஸோ யூ ஷுட் நோ த டிஸ்கிரிமினேஷன். அந்த வேறுபாடு பார்க்கறதுக்கான அந்த பக்குவத்தை வந்து நீங்க வரவழைச்சுக்கணும். துறவிகள் எங்கே சென்றாலும் அவர்களை உபசரிக்கும் இல்லத்தாரர்கள் உன்னதமான அறிவினை பெறுகின்றனர். நாலேஜ், அந்த இதுலயே வந்து நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அவங்க சாப்பிட்டு மீந்த அந்த ரெமினன்ஸ் நம்ம எடுத்துட்டாலும் நமக்கு, அதாவது ரெமினன்ஸ்னா அவங்க பிளேட்ல இருக்கிறது எடுத்து சாப்பிட்றது கிடையாது. தட் இஸ் ராங். ஓகே, நம்ம வீட்டுக்கே வந்து என்என்டி பிரபுஜி ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ ஒன் ஆஃப் த டிவோட்டி வந்து நம்ம சச்சிதானந்த பிரபு உடைய பிளேட்ல இருக்கக்கூடிய உணவு கேட்டதை நானே நேர்ல இருந்தேன். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அவங்க அவ்வளவு குவாலிஃபைடு பர்சன். அதுதான் ரெமினன்ஸ்ன்னு அவங்க புரிஞ்சுட்டாங்க. நான் எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ ரெமினன்ஸ் மீன்ஸ் வாட், நம்ம எல்லாமே ஒரு பிளவுல்ஸ்ல எல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருப்போம் இல்லையா. அவங்க அதுல இருந்து ஸ்பூனா எடுத்து அவங்க பிளேட்ல போட்டு சாப்பிட்டுருப்பாங்க. அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த பவுல்ஸ்ல இருக்கு பாருங்க, அதுதான் ரெமினன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ மீந்தது அதை விட்டுட்டு நம்ம வந்து வி ஷுட் நாட் கோ ஃபார் தட். சி அந்த காலத்துல டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. ஓகே, இப்பெல்லாம் நம்ம இந்த இதெல்லாமே நம்ம வந்து பாக்குறோம். உண்மையிலேயே ரெமினன்ஸ் வந்து அந்த இலையில விட்டதை எடுத்து சாப்பிட்றது கூட தான் ரெமினன்ஸ் தான். ஆனா அதை வந்து நம்ம இப்பெல்லாம் கேட்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் கேட்கறது வந்து ஒரு சிவிலைஸ்டாவே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சூழல் காலம் இதுக்கேற்றவாறு நம்முடைய அப்ளிகேஷனும் வந்து கண்டிப்பா நாம பக்குவப்படுத்திக்கணும். ஓகே, ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. நம்ம உண்மையிலே சாப்பிட்றதே இறைவன் சாப்பிட்டது தான் நம்ம சாப்பிட்றோம் அது. ஸோ ஆனாலும் வந்து நம்ம அதை நம்ம கண்ணுக்கு தெரியாதனால நம்ம அதை வந்து நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. அதுதான் உண்மையான இது கூட. ஆனா இப்ப அந்த ஒரு சாது சாப்பிட்ட அந்த இலைய வந்து நாம எடுத்து கண்டிப்பா சாப்பிட முடியாது. இப்ப இருக்கக்கூடிய சிவிலைஸ்டு வேல வந்து நாம அதை ஏத்துக்க மாட்டோம். அப்போ அவங்கள பார்த்து என்ன நினைப்போம், நம்ம என்ன இவங்க இப்படி அஞ்ஞானமா இருக்காங்க, டைரக்ட் மீனிங் எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைப்போம் இல்லையா, ஒரு க்ஷணம் நினைப்போம். ஆனா உண்மையிலே காலத்திற்கேற்றவாறு நம்ம அதை அந்த பவுல்ஸ்ல மீதம் இருக்கக்கூடிய அந்த உணவு வந்து எல்லாருக்குமே நம்ம ஒரு ஸ்பூன் கண்டிப்பா கொடுக்கலாம். ஓகே, தட்ஸ் ஹவ் இட் இஸ். முதல் தரத்துல சொன்னதும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த காலத்திற்கு அது அவ்வளவு ஏற்றதாக இருக்காது. நம்ம அப்படி கேட்க போனோம்னா நம்மள வந்து ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி செய்யக்கூடாது. சோ ஆகையினால்தான் இது போன்ற ஆன்மீக வாழ்வின் உயர்வினை அறியாத இல்லத்தாரர்களின் நன்மைக்காக அவர்களிடம் வருகை புரிவது துறவியினுடைய கடமையாகிறது. த டியூட்டி ஆஃப் ஏ சாது இல்லையா, டு இன்வோக் த ஸ்பிரிச்சுவல் தட் இஸ் கான்சியஸ்னஸ் இந்த கிரகஸ்தா. அதுக்காக தான் அவங்க விசிட்டே பண்றது, மற்றபடி வேற எதுக்கும் கிடையாது. பொதுவாக இல்லறத்தார்கள் பொருள் வசதியில் சாதாரணமானவர்களே. அப்படி அவர்களால் எப்படி சீடர்கள் எல்லோரையும் உபசரிக்க முடியும் என்று கேட்கலாம். ஒரு துறவினை வரவேற்கும் பொழுது அவரை சுற்றி இருப்பவர்களும் கட்டாயமாக வரவேற்கணும். அவங்க கூட வந்தவங்களுமே அவங்கள விட்டுறக்கூடாது என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. துர்வாச முனிவர் வந்தார்னா அவர் படையோட ஒருவர், அவங்களுக்கு எல்லாமே உபசாரம் பண்ணுவாங்க. அதுல ஒரே ஒரு சீடனுக்கு கூட அதிருப்தி ஆயிடுச்சுன்னா அவர் உடனே என்ன பண்ணுவார், சபிச்சிடுவார் இல்லையா. சோ அந்த மாதிரி அது உண்மை, அந்த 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 தன்மை இருக்கக்கூடாது, சபிக்க கூடாது ஆக்சுவலி. ஆனா அவர் அதுக்காகவே பெயர் போனவர், அதை நம்ம ஒண்ணும் மாத்தி அமைக்க முடியாது. சோ துறவினை வந்து அவங்க வந்து கண்டிப்பா அவங்கள பற்றி அவங்கள நம்ம வந்து நல்ல விதத்துல ரிசீவ் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு உபசாரங்கள் எல்லாமே செய்யணும். சோ அவர்கள் குடிப்பதற்கு குறைந்தபட்சம் எதுவுமே இல்லாத பட்சத்துல எல்லாமே எதுன்னா கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு.
இல்லையா? சோ உண்மை என்னவென்றால் தன் வீட்டுக்கு வரும் துறவியினை அவர் அடியவர்களையும் ஒருவன் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனோ அல்லது தாழ்ந்தவனோ அதை பற்றி கவலையே கிடையாது. இல்லையா? நீ இருக்கப்பட்டவனா இல்லாதப்பட்டவனா அதெல்லாம் கவலையே கிடையாது. இல்லையா? அவர்கள் குடிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு வாய் தண்ணீராவது கொடுக்கணும். தண்ணீர் எங்கும் கிடைக்கக்கூடியதுதான், அதாவது நம்ம கண்டிப்பா தரணும். திடீரென்று வருகை புரியும் ஒருவருக்கு உடனே உணவு தர முடியாவிட்டாலும் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்து, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி கொடுக்கணும். அப்படி தண்ணீர் தர முடியாவிட்டால் அவர்கள் அமர்வதற்கு குறைந்தபட்சம் இடமாவது கொடுக்கணும். இல்லையா? சோ அப்படி இருக்க கூட இல்லைனாக்கா ஒரு வைக்கோல் புல் போட்டாவது அவங்கள இருக்கையா மாற்றி அதன் மீது அவங்கள அமர செய்ய வேண்டும். அது கூட முடியலனாக்கா இருகரம் கூப்பிய வண்ணம் வருக வருகன்னு கையால நம்ம வரவேற்கணும். சோ மேலும் அவனும் அவர் குடும்பத்தை சேர்ந்தோரும் தன் ஏழ்மையினை எண்ணி கண்ணீர் மல்க வருபவர் துறவியோ அல்லது நாளாளும் மன்னரோ அவர்களுக்கு தங்கள் மரியாதையை தெரிவிக்க வேண்டும். ஸோ வர்ஸ்ட் சுச்சுவேஷன் கூட நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இந்த ஸ்லோகம் நான் நாளைக்கு படிக்கிறேன். ஓகே, இந்த 2 ஸ்லோகங்கள் இல்லையா, நாளைக்கு பார்க்கலாம். हरे कृष्ण। वाञ्छकल्पतारुण्यस्य कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. உண்மையிலே எல்லாத்தையுமே நம்மளால